ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இதை ரெடியா வச்சுக்கிறேன். ஓகே, பிஃபோர் வி ஸ்டார்ட் த கிளாஸ் எல்லாரும் வந்து எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாரோட நம்பர் இருக்கு. இன்னைக்கு புதுசா வந்தவங்க அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னாக்கா நம்பர் போட்டீங்கன்னாக்கா எங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் நீங்க யாருன்னு. என்ன பேரை வச்சு எங்களுக்கு தெரியாது. வாட்ஸ்அப்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்பர் தான் இருக்கும். ஸோ உங்களோட ப்ரெசென்ட் எப்படி மார்க் பண்ண முடியும்? நீங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட் மார்க் பண்ணணும். அது எப்படி பண்ண முடியும்? ஒன்லி இஃப் ஐ நோ த நம்பர். இப்ப நான் பண்ண மாட்டேன். நான் வகுப்புல இருப்பேன். இவங்க அட்மின்ஸ், ரெண்டு அட்மின்ஸ் இருக்காங்க. ஸோ தேர் ஆல்சோ நியூ. உங்களை மாதிரி இவங்க தான் ஜஸ்ட் 2 மாசம் முன்னாடி ஜாயின் பண்ணவங்க. தேர் ஆல்சோ லேர்னிங். இப்போ பாத்தீங்க இல்லையா, இவ்வளவு மெதுவா மெதுவா தான் படிக்க முடியும். ஏன்னா உங்களை மாதிரி உள்ளவங்க தான். அதே ஆல்சோ ஜஸ்ட் ஸ்டார்டட் இன் ஜனவரி. சில பேர் பிப்ரவரி அந்த மாதிரி இருக்காங்க. சேவா படிச்ச இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. அங்க அட்மினா சேவா புரியறதுக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ தேர் ஆல்சோ டேக்கிங் இன்ட்ரெஸ்ட். ஜப்பா பண்ணுவாங்க, எல்லாம் பண்றாங்க. உங்களை மாதிரி உள்ள டிவோட்டிஸ் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து இப்போ வகுப்புக்கு வந்துட்டோம். இது வந்து ஹரே கிருஷ்ணா. காலை வணக்கம். இது 6 மணி வகுப்பு, லெவல் 1 கோர்ஸ். லெவல் 1னாக்க அப்போ லெவல் 2 இருக்கானே இருக்கு. இது வந்து ஒன்லி பேசிக் கோர்ஸ். இந்த பேசிக் கோர்ஸ் 18 டேஸ் நீங்க முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்து போக முடியும். கம்பல்சரி அப்படின்னா இல்லை, கம்பல்சரி இல்லை, உங்களுக்கு இஷ்டம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி. ஆனா போறது நல்லது. எவ்வளவு நம்ம இதை படிக்கிறோமோ அவ்வளவு நமக்கு நல்லா புரிஞ்சு வரும். இல்ல அவ்வளவா புரியலையே அப்படின்னா திரும்பி அடுத்த மாசம் இருக்கவே இருக்கு. இது 55வது மாதம் நாங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். இனி அடுத்த மாசமும் நடக்கும் 56, அப்புறம் 57. இது இப்படி 108 வரைக்குமாவது பண்ணணும்னு ஒரு ஆசை நம்ம டெம்பிள் பிரசிடென்ட்க்கு. நன்னா எல்லாரும் வந்து படிக்கணும், எல்லாரும் படிக்கணும். இன்னும் நிறைய ரீச் அவுட் ஆகல. சில பேர் சொல்றாங்க எங்களுக்கு தெரியவே தெரியாது மாத்தாச்சு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சோ நம்ம என்ன பண்ணோம், எல்லாருக்கும் எடுத்து வாங்கப்பா இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஃபீஸ் கிடையாது, சர்டிபிகேட் இருக்கும். அது மாதிரி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஃபோக்கஸ் பண்ணோம்னாக்கா அவங்களும் வந்து படிக்கணும். நம்ம படிக்கிறது மாத்திரம் இல்லாம அவங்களும் படிக்கணும். ஓகே. சோ நம்ம வந்து எல்லாரும் நல்ல இதுல எல்லா ரிலீஜன்லயும் அவ ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிற போல நம்ம இதுக்கும் பகவத்கீதை இஸ் இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து வேதத்தின் சாரம். எல்லா வேதம் எல்லாம் கற்கணும்னாக்க ரொம்ப கஷ்டம் அது. பட் பகவத்கீதை சொல்லி கன்சைஸ் ஃபார்ம், ரொம்ப சம்மரி மாதிரி தான். இதுவே நம்ம கஷ்டம்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம இன்னும் பழகலன்னு அர்த்தம். சோ நம்ம திரும்பி திரும்பி இதை கேட்கும் போது நல்லா வரும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இதெல்லாம் எங்கேருந்து படிக்கிறோம்னாக்கா இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அங்கதான் வந்திருக்கோம். நம்ம இப்போ அந்த கோயிலுக்கே வந்தாச்சு. ராதாகிருஷ்ண கோயில், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். வணக்கத்தை தெரிவித்து அவரோட பாதம் தெரியறது நல்லா அப்படி மனதார விழுந்து கும்பிட்டு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருங்க. உங்களை நினைக்கிறதுக்குள்ள ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. ஏன்னா அவர் தான் கொடுக்குறார். அவர் ஒரு க்ஷணம் நமக்கு உடம்பு முடியல இல்ல வேற எங்கேயாவது போனோம், நெட் டவுன் இந்த மாதிரி இருந்தா முடியாது. இந்த விருந்தாளியே வந்துட்டா வீட்டுக்கு, அது மாதிரி இருந்தா நம்மளால படிக்க முடியாது இல்லையா? சோ அந்த மாதிரி இல்லாம ஒரு என்ன மாதிரி சூழ்நிலை கொடுத்திருக்காரு நமக்கு படிக்கிறதுக்கு உள்ள சாதகமா கொடுத்திருக்காரு. சோ அதை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அதுக்கு அவருக்கு கோடான கோடி நன்றி. அப்புறம் நம்ம வந்து இப்போ வகுப்பை ஆரம்பிக்கலாம். நான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். நீங்க வந்து பின்னாடி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். இனிமே வர சாப்டர்ஸ் எல்லாமே இம்பார்ட்டண்டா இருக்கும். எப்படி இருக்கணும், இது எல்லாமே லைஃப் மேனுவல் தானே இல்லையா? நம்ம எப்படி வாழணும் அதுதான் கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம வாழ்க்கையோட எண்டில படிச்ச பிரயோஜனம் இல்லை. நம்ம எப்படியோ போயிடும். உயிர் எப்போ வேணா போகும். ஆனா டெஃபினட்டா 80 90க்கு மேல போக தான் போறது இல்லையா? இப்போ வந்து ஏதோ ஒரு முயற்சியில பண்ணிட்டு இருப்போம். ஆனா வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தானே சொல்லி கொடுக்குறாங்களே தவிர துறவு எடுத்துன்னு போனோம்லாம் சொல்லி கொடுக்கல. ஃபேஸ் எனி சேலஞ்சஸ், என்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும், அது எல்லாமே சேலஞ்சிங்கா எடுத்துட்டு நம்ம வந்து அதை மேற்கொள்ளணும். அதை வந்து எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போடுறப்பல பண்ணி நம்ம வந்து சக்சஸ் ஆகணும். அதுதான் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறார். அதனால ஒரு ஒரு அத்தியாயமும் இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இனிமே வரப்போறது எல்லாமே 1 ஸ்டெப் அஹெட் அப்படி போயிட்டே இருக்கும். இது பெருசா அது பெருசா அப்படி தோணும் நமக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் 3 வாட்டி இது மகாமந்திரம் சொல்றேன். நீங்க எல்லாரும் பின்னாடி சொல்லுங்க. பின்னாடினா மியூட்ல. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. இன்னைக்கு யாரு சுனந்த மாதாஜி இருக்கிறீங்களா? பிரணதி நேற்று கேஷ் கொடுத்தான். வேற யாருக்கோ டிவோட்டிஸ்க்கு தெரியும்னாக்கா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். Yes, யாருக்கா Mataji. படிச்சிருக்கோம், முன்னாடியே படிச்சிருக்கேன், நான் வேற கிளாஸ்ல படிச்சிருக்கேன் அப்படி ஏதாவது இருந்ததுனாக்கா நீங்க, ஏன்னா இது உங்க பிளாட்ஃபார்ம் தான். திஸ் இஸ் யுவர் பிளாட்ஃபார்ம். நீங்க தான் பெர்ஃபார்ம் பண்ணணும். உங்களுக்கு முடியலைன்னா அட்மின் பண்ணுவாங்க. அட்மினுக்கு முடியலைன்னா டீச்சர். இதை மீன் சீனியர் யாராவது இருந்தாங்கன்னா சீனியர் டிவோட்டிஸ் பண்ணலாம். இல்லைன்னா டீச்சர் இருக்கவே இருக்கேன், நான் பண்ணுவேன். எஸ், சுனந்தா மாதாஜி பண்ணுங்க. Mataji Pala. Yes, Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya.
ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनाशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरहो श्रीयुधपदकमलं श्रीगुरुन् वैष्णवं च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथन्विदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सहगणललिता श्रीविशाखान्वितं स च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिकान्त राधाकान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय सुब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दायो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्रायै राधिकायै तदालयै कृष्णाय कृष्णभक्तायै तद्भक्तायै नमो नमः। मूगां करोति वाचालां पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस् नमस्ते पङ्कजाङ्ग्रये कृष्णाय वासुदेवाय மாதாஜி தேவகி சுனந்தா நந்தனாய மாதாஜி சுனந்தா மாதாஜி எஸ் நம்ம L1ல என்ன படிக்கணுமோ அது படிச்சா போதும். ஓ ஓகே ஓகே ஏன்னா அப்புறம் இல்லாட்ட நம் கன்ஃபியூஸ் இதெல்லாம் இல்லவே இல்லையே. ஆ நம்ம இவாளுக்கு சின்னதா தான் போட்டிருக்கோம் இல்லையா, ரொம்ப சரி லெஸ். சரி சரிம்மா நம ஓம் விஷ்ணு பாதாய नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तसत्त्विकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நீங்க வெக்கேஷன் பேட்ச்ல வந்திருந்தீங்கன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பாலிஷிங் வாஸ் ரிக்வயர்டு. அதுவும் சரியாயி அப்படி நல்லா இருந்திருக்கும். பட் யூ டிட்ன்ட் ஈவன் எஸ் இன்ஃபார்ம் மாதாஜி மீ. டைம் எனக்கு அதான் நீங்க நோ ப்ராப்ளம். என்ன பட் யூஆர் சொல்றது லூசிங் இட்ஸ் ஓகே ஆப்பர்ச்சுனிட்டி. வேற ஒன்றும் இல்லை, யாரெல்லாம் படிச்சாங்களோ அவங்களுக்கு பெனிஃபிட் ஆயிடுது. ஸோ ஈவன் ஒன் ஓகே டே இஃப் யூ டோன்ட் கம் யூ வில் பி த லூசர். நம்ம கிளாஸ் போயிட்டே இருக்கோம் இல்லையா. ஒரு ஸ்பெஷல் எஸ் கிளாஸ்லாம் எதுக்கு மாதாஜி வச்சோம், ஒன்லி ஃபார் யூ, உங்களோட பெனிஃபிட் தான். ஓகே, இனிமேல ஷூர் இருந்து அந்த ஷூர் மாதிரி மாதாஜி. இல்லை. எப்போதும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ அட்டென்ட், ஸோ தட் இட் வில் பி பெனிஃபிஷியல். ஐ நோ, ஐ அண்டர்ஸ்டாண்ட் நீங்க வேலைக்கு போறீங்க. பட் யூ said யூ கேன் கம் இந்த ஆஃப்டர்நூன், அதனால தான் எஸ் வச்சிருந்தோம் இல்லையா. ஓகே, ஹரே எஸ் கிருஷ்ணா. மாதாஜி இப்ப எஸ் நம்ம மாதாஜி ஷூர் எல்லாருக்கும் இது 18 நாட்களில் புரிந்து கொள் பகவத்கீதையை புரிந்து கொள்ளுங்கள் அந்த வகுப்புல தான் வந்திருக்கும். விச் இஸ் த மோஸ்ட் பேசிக் கோர்ஸ். 18 நாள்ல அப்படியெல்லாம் சீக்கிரமாலாம் புரியாது நமக்கு. இருந்தாலும் we are trying our best to teach you. நீங்க எவ்வளவு கிராஸ் பண்றீங்க உங்களுடைய இது ஸ்மார்ட்னஸ்ல இருக்கும். நீங்க முன்னாடி படிச்சிருந்தீங்கன்னாக்கா அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும் இல்லையா. அடுத்த மாசம் இருக்கவே இருக்கு. அப்புறம் லெவல் 2ல இதே பகவத்கீதா தான் நம்ம படிப்போம். ஆனா எல்லா ஸ்லோகமும் படிப்போம். ஆல் தி 700 ஸ்லோகாஸ் வில் பி டாட். அதுல எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது. சில சாப்டர்லாம் லாங்கா இருக்கும். செகண்ட் சாப்டர் 18 சாப்டர்ல நிறைய ஸ்லோகா இருக்கும். ஈவன் ஃபர்ஸ்ட் சாப்டர் இருந்தது அப்படி. ஆனா எக்ஸ்பிளனேஷன் ஒன்றும் இருக்காது. ஃபர்ஸ்ட் சாப்டர் இஸ் ஜஸ்ட் பேசிக். அப்ப அது போல முடிப்போம். இப்போ நீங்க லெவல் 2ல போச்சுன்னா உங்களுக்கு தெரியும். 18 நாள் எல்லாம் கிடையாது. ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு கிளாஸ் தான் இருக்கும். ஆனா அப்படி போயிட்டே இருக்கும். ஒரு 4 மாசம் 5 மாசம் எடுக்கும் ஃபுல் பகவத்கீதா படிச்சு முடிக்கிறதுக்கு. பார்க்கலாம் எப்படி இந்த ஜேர்னி போறதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் பாசிட்டிவா இருந்து டெய்லி அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கே ஆர்வம் வரும். அப்புறம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே கேட்பீங்க எப்போ லெவல் 2 வரும் மாதாஜி, எப்போ லிங்க் போடுறீங்க. அந்த மாதிரிதான் டிவோட்டிஸ் மோஸ்ட்லி எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. ஆர்வம் அதிகரிக்கிறது. இன்னைக்கு மாதாஜி ஜபம் பண்ணும்போதே பார்த்தேன். என்ன ஒரு ஸ்டார்டிங்ல ஒரு மாதிரி ஆரம்பிச்சாங்க, என்ன புதுசு தானே இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஸ்பீடை பிக்கப் பண்ணீங்க. ஸ்பீடுன்னு மாத்திரம் இல்ல, அந்த ஒரு லயத்துல போனீங்க. அவ்வளவு எல்லாருமே அந்த இதுல போயிட்டோம். ஹரே கிருஷ்ணா.
அப்ப இன்னைக்கு என்னது 3வது அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கர்ம யோகா. கர்மானா என்னது? செயல். நம்ம என்ன என்னது ஆக்ஷன் பண்றோமோ அதை பத்தி தான். எந்த ஆக்ஷன் எப்படி நம்ம எந்த இடத்துல கொண்டு போய் சேரும், அந்த ஆக்ஷனுக்கு என்ன பலன், இதெல்லாம் தான் பார்க்க போறோம். செயல் யோகம். கிருஷ்ண உணர்வில் வேலை செய்தல். யோகம், யோகா யோகா யோகான்னு வருதுன்னா கையை தூக்கினேன் காலை தூக்கினேன் அதெல்லாம் யோகா கிடையாதுன்னு சொல்லிட்டு 6வது சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா படிக்கலாம். ஆனா இப்போதைக்கு நம்ம என்ன படிக்கணும்? செயல் யோகம். செயல்னா நம்ம என்ன வேலை பண்றோமே அதை பத்தி உள்ளதுதான் பார்க்க போறோம். கிருஷ்ண உணர்வில் வேலை செய்தல். எப்படி செய்யணும்? நம்ம பாட்டுக்கு நமக்கு வேண்டி பண்ணிட்டு இருக்கோம் இது வரைக்கும். இனிமே அப்படி இல்லை. பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம என்ன இப்ப பகவத்கீதை படிக்கிறோம் பெருமைக்கு இல்லை, நான் படிச்சேன் சர்டிபிகேட் வாங்க போறேன் அந்த மாதிரி இல்லை. பகவானை திருப்திப்படுத்துறேன் நான் இந்த மாதிரி பகவத்கீதை படிச்சேன். கிருஷ்ணா பிகம்ஸ் ஹாப்பி. நான் பண்ற இந்த செயல்னால என்னுடைய பகவான் ரொம்ப அவர் ஹாப்பியான எனக்கு என்ன அப்படின்னா அவர் நமக்கு அருளுவர். நம்ம அவருக்கு பிடிச்சா போல எல்லாம் பண்ணினோம்னா அவர் நம்மளோட கிரேஸ், ஹி வில் கிரேஸ் அஸ். எப்படி தெரியும் அவர் வந்து இப்படி பண்ணாரா அப்படிலாம் கேட்க கூடாது. காற்றை பார்த்தோமா? இல்ல. அதனால வேர்க்கிறதுனா ஃபேன் போடுறோம், ஏசி போடுறோம், எல்லாம் பண்ணதான் செய்யறோம். வீணும் காத்து வருது, காத்து இருக்கு. ஆனா இன்னும் இது சுத்தம் போது என்னது நமக்கு இப்போ காத்து பார்த்தாதான் நான் போய் அந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. நம்மளோட வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும் நிறைய பேருக்கு. இட் இஸ் நாட் 1 or 2 people. யாரெல்லாம் கிருஷ்ணா கான்சியஸ் இருக்காங்களோ, ஐம் நாட் சேயிங் இஸ்கான், கிருஷ்ணா கான்சியஸ் என்னது பகவானுடைய உணர்வுல இருக்காங்களோ அவங்களோட லைஃப்ல பார்த்தா நல்ல மாற்றங்கள் தெரியும். சுனந்தா மாதா இஸ் ஜஸ்ட் 2-3 months பேபி தான். அவங்க இதுக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. இப்போ இவ்வளவு எல்லாம் படிக்கிறாங்க. ரொம்ப ஆர்வம் இல்ல. சுனந்தா மாதா நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, போன மாசம் அதுக்கு முன்னாடி மாசமே சொல்லியிருக்கீங்க. ரொம்ப எஸ் திருப்பம். மாதாஜி, எஸ் மாதாஜி, அண்ட் யூஆர் எஸ் டூயிங். மாதாஜி. அவங்களை எல்லாம் மங்களாரத்தி போதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு. நல்லா உள்ளூர இருந்திருக்கு. அந்த ஏக்கம் இருந்திருக்கு. நம்ம பகவானை வழிபடணும் அப்படின்னு அது வெளி கொண்டு வராங்க இல்லையா. நம்ம இதெல்லாம் படிக்கும் போது வெளியில வருது. எஸ். சோ நம்ம கிருஷ்ணா உணர்வில் நம்ம இதெல்லாம் வேலை செய்யணும். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்திவேதாந்த சுவாமி. இவர் யாரு? பிரபுபாதா. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான், கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? நேற்றுக்கு தான் ஆக்சுவலி பகவத்கீதா ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஹூவர் ஹஸ் மிஸ்ட், டோன்ட் வரி. திரும்பி நம்ம அந்த ஸ்லைட் போடுவோம். ஒரு ப்ரிஃபேஸ், ஒரு இது மாதிரி என்னது ரிவிஷன் மாதிரி நம்ம பண்ணுவோம். ஆனா நேற்றுக்கு தான் பகவத்கீதா ஆரம்பமாயிருக்கு. சோ அர்ஜுனனின் 5 கேள்விகளுக்கு கிருஷ்ணரின் பதில்கள். எப்பவுமே அர்ஜுனனுக்கு எப்பவும் என்னதான் எல்லா சாப்டர்லயும் ஸ்டார்டிங்ல ஒரு டவுட் இருக்கும். இப்படின்னா என்ன, அப்படின்னா என்ன, சொன்னதே இதை கேட்டதையே திரும்பி கேட்போம். அவனுக்கு நம்மள மாதிரிதான். இஸ் ஜஸ்ட் லைக் அ பேபி. அவனுக்கு தெரியாது. இப்ப குழந்தைகளுக்குலாம் ஏன், என்ன, அப்புறம் இப்படி கேட்டுட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அவனுக்கு கேட்டுட்டே இருப்பான். 18வது சாப்டர்ல தான் இப்பதான் எனக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் அர்ஜுனா. இப்ப நம்மள மாதிரி தான் இருக்கான். அவனுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஆனா என்ன பண்றான்? ஓப்பனா ஹீஸ் ஆஸ்கிங். ஒரு இது கிடையாது என்னது எப்படி கேட்கறது அப்படிலாம் இருக்கான். அப்படியெல்லாம் இருக்க மாட்டான். ஓப்பனா கேட்கறான் பகவான்கிட்ட. அவர் பகவான் சொல்றான். சோ ஆன்மாவை பற்றிய அறிவு நேற்றுக்கு அதெல்லாம் பார்த்தோம். ஆத்மானா என்ன, இந்த உடல்னா என்ன, எப்படி டிஃபரன்ஸ், என்ன டிஃபரன்ஸ், ஆத்மா என்னெல்லாம் குவாலிட்டிஸ் ஆஃப் ஆத்மா, இதெல்லாம் பார்த்தோம். ஞான யோகம், புத்தி யோகம், சாங்கிய யோகம் என்றால் என்ன, இவ்வளவு டீட்டெயில் நம்ம நேற்று பார்க்கல. ஏன்னாக்கா அவ்வளோ ரொம்ப செகண்ட் சாப்டர் காட் லாட் ஆஃப் ஸ்லோகாஸ். எல்லாம் கவர் பண்றதுக்கு நம்ம முடியாது. அண்ட் ஃபர்ஸ்ட் லெவல்ல புரியவும் செய்யாது. அதுவும் இருக்கு. ஒரே ஃபர்ஸ்ட் நம்ம பேபிக்கு நம்ம கிராமர் சொல்லி கொடுக்குறோம், பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச், ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் எல்லாம் சொல்லி கொடுக்குறோமா? கிடையாது. அவங்களுக்கு என்னது ஏ ஃபார் ஆப்பிள் தான் சொல்லுவோம். இன்னும் ஒரு படி மேல போச்சுன்னா ஏ ஃபார் ஏரோப்ளைனும் சொல்லி கொடுப்போம். அவ்வளவுதான் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியுமே தவிர நம்மளாம் இன்னும் அந்த பேபி ஸ்டெப்ல இருக்கும். ஸோ அதோட டீட்டெயில் நம்ம இன்னும் பார்க்கல. அப்புறம் ஸ்திததிர் முனி ஒரே ஒரு ஸ்லோகா பார்த்தோம். ஆனா நிறைய ஸ்லோகா இருக்கு. அந்த ஸ்திததிர் முனிங்கிறவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எஸ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? கர்ம யோகம். நம்ம செயல்களை பற்றி உள்ள விவரம் தான் பார்க்க போறோம். இப்போ இவர் கேட்கிற அர்ஜுனா, துறவு அல்லது நிஷ்காம கர்ம யோகம், அதுல ரெண்டுத்தையும் எது சிறந்ததுன்னு. இதெல்லாம் பெரிய பெரிய வேர்டா இருக்கெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். துறவுனா என்னதுன்னா நமக்கு டோன்ட் ஓன் எனிதிங். இது என்னுடையது, என்னுடையது அந்த இது வேண்டாம். எல்லாருடையதுதான். இதெல்லாம் கடவுள் படைத்ததுதான். எல்லாமே கடவுளோடு தான். இப்ப நம்ம உலகத்துல இருக்கோம். இந்த உலகமே படைத்தது யாரு? கடவுள். அப்ப யாரு ஓனர்? கடவுள் இஸ் ஓனர். காற்று, மழை எல்லாமே அவர் தான் படைத்திருக்காரு. அவர் த மோமெண்ட் இட் ஃபீல்ஸ் ஸ்டாப் அப்படின்னா எல்லாம் ஸ்டாப் ஆயிடும். நான் என்னது அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அந்த ஒரு பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா, கண்ணதாசன் எழுதினும் யாரோ எழுதியிருக்காங்க. எல்லாம் பகவத்கீதால இருந்து எடுத்து எழுதினதுதான். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அந்த பாட்டை கேட்டு ஆஹா என்னமா எழுதியிருக்காரு, என்னமா இவரு, அது லிரிக்ஸ் என்ன தெரியுமா, அதுல என்ன பாட்டு தெரியுமா அப்படிங்கிறோம். எல்லாம் பகவத்கீதால இருந்து எடுத்ததும். ஏன்னா இவர் இப்படி அந்த மேஜிக் வேண்ட், அந்த இது கையில என்ன இருக்கு, புல்லாங்குழல வச்சு அவர் இப்படி இல்ல சக்கரத்தை வச்சு இப்படி பண்ணினா போறோம். எல்லாமே ஸ்தம்பித்து விடும், இல்ல ஒரு எல்லா ஆக்ஷன்ல இறங்கிடும் அந்த மாதிரி. சோ எல்லாமே அதனால என்ன அது டிஃபரன்ஸ் கேட்க போற. துறவு என்றால் என்ன? நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா என்னது? செயல்களின் பலனை விஷ்ணுவிற்காக துரத்தல். விஷ்ணுனா கிருஷ்ணனுக்கு. எல்லாமே நம்ம என்ன பண்ணாலும் சரி,
கிருஷ்ணார்ப்பணம். இன்னைக்கு நான் கிளாஸுக்கு வந்திருக்கேன்னா பெருமையா அடிச்சுக்க வேண்டாம். நமக்கு உடல் நல்லா இருந்து, எலக்ட்ரிசிட்டி நல்லா இருந்து, பேட்டரி நல்லா இருந்து, எல்லாம் வாட் எவர், நெட்டு இன்டர்நெட் எல்லாம் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? எல்லாம் ஒழுங்கா ஒர்க் பண்றதுன்னா தேங்க்ஸ் டு கிருஷ்ணா. அவர் தான் அந்த மாதிரி நமக்கு சாதகமா பண்ணிருக்காரு. சோ தட் வி ஆர் ஏபிள் டு அட்டென்ட். அப்போ கிருஷ்ணருக்கு ஒரு பெரிய கோடி கும்பிடு போட்டுட்டு வி ஷுட் ரியலி பி தேங்க்ஃபுல் டு ஹிம். அப்படி மிகப்பெரிய எதிரியான காமத்தை வெல்வது. முதல் நேதிக்கும் அதோட இது ஸ்லோகா பார்த்தோம் நம்ம. காமம் தான் எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்ளம். காமம்னா என்னது? ஆசை. ரொம்ப வெறித்தனமான ஆசை. அதுதான் எல்லாத்துக்கும் காரணம். அதையும் எப்படி வெல்வது அது பார்க்க போறோம். எஸ். இப்ப நம்ம நேத்துக்கு என்ன பார்த்தோம்? கடவுளை உணரும் 3 நிலைகள் யாவை? ஓ, உங்கள்கிட்டயே கேட்டிருக்கலாம் இல்லையா? நேத்துக்கு வந்தவங்க யாராவது சொல்றீங்களா? போட்டுட்டேன் ஃபர்ஸ்ட் இது. யாருக்காவது தெரியுமா? கடவுளை உணர்றதுக்கு 3 நிலைகள் சொன்னேன்னா யாருக்காவது நினைவு இருக்கா? ஒன்லி நியூ ஸ்டூடெண்ட்ஸ். யாருக்காவது நினைவு இருக்கா? கேன் ஈவன் இஃப் இட் இஸ் ராங் இட்ஸ் ஓகேனா, யாரும் தலைய வெட்ட போறது இல்ல. நான் ஒரு ஆல்ரெடி ஒண்ணு போட்டுட்டேன். பிரம்மன். தெரியாதா? ஓகே. கேசவ சுனந்தா மாதாஜி யாராவது சொல்றீங்களா? சுனந்தா மாதாஜி இல்லையா யாரும்? சுனந்தா மாதாஜிக்கு தெரியாதா? ஓகே, கேசவ சொல்லுமா. பிரம்மன் பரமாத்மா பகவான் மாதாஜி. நீ ரொம்ப ஃபாஸ்டா பேசுறமா, அது என்னன்றதுன்னா புரிய மாட்டேங்குது. பிரம்மன் பிரம்மன் பரமாத்மா பகவான். அப்போ பிரம்மன்னா என்னது? ஒளி வடிவமா பகவான் வந்து காட்சி தரார். இப்ப நம்ம வந்து காலையில பாக்குறதா, இப்ப ஒரு வெளிச்சம் வந்தாச்சு அப்படின்னா என்னது? சூரிய ஒளி வரப்போறது. இன்னும் சூரியன் ஒளி வரலை. பட் அதையும் நம்ம வந்து கடவுளை வணங்கி சில பேருக்கு வந்து இப்படி எனக்கு காலையில வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம விளக்கை ஏத்தி பகவானுக்கு ஒரு விளக்கு ஏத்தி எல்லாம் பண்றோம் இல்லையா? நம்ம வீட்டுல ஒரு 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 இது இருக்கும். என்னது? ஒரு ரிச்சுவல் மாதிரி அது பண்ணிட்டு இருக்கோம். என்னது? அந்த வெளிச்சத்தையே விளக்கு ஏத்தி அந்த வெளிச்சத்தையே நம்ம வந்து லட்சுமி கடாட்சம், இப்போ பகவானோட ஒரு அம்சமா நம்ம வந்து நினைக்கிறோம். சோ அதுதான் என்னது? அந்த வெளிச்சமே என்னதுன்னா பகவான் கிட்டே இருந்து வந்ததுதான். நம்ம நம்ம உடம்புல இருந்து எல்லாம் ஒளி வராது. பகவானுடைய உடம்புல இருந்து அப்படி ஒளி வரும். அதனாலதான் இந்த பிக்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பகவானோட பின்னாடி, தலைக்கு பின்னாடி இருந்த ஒரு ஒளிவட்டம் காணும். ஏன்னா பகவான் கிட்டே இருந்து அந்த ஒளி எல்லாம் வரும். அவ்வளவு பிரகாசமான பகவான். சூரியன்ல ஒரு கண்ணு தான் அவருக்கு. நம்ம சூரியன் தான் வெளிச்சம் கொடுக்கறதுன்னு நினைக்கிறோம். அது ஒரு கண்ணுன்னு வரும் இந்த வர ஸ்லோகால. சோ அந்த மாதிரி உணர்றவங்க உருவம் இல்லாம, பகவானுக்கு எல்லாம் உருவம் கிடையாது, ஆனா ஒளியை பார்த்தாலே அவங்க வந்து கடவுள் நினைக்கிறவங்க. அது பிரம்மனா அவங்க வந்து பகவானை வழிபடுறாங்க. அடுத்த லெவல் என்னது? 4 கை ரூபத்துல பகவான் வந்து 4 கை உருவத்துல இருக்காங்க. அதுதான் கடவுள் அப்படின்னு நினைச்சு வணங்குறாங்க. அது என்ன ரூபம்? பகவானோட பரமாத்மா ரூபம். அவர் எங்க எங்க இருக்கார்? எல்லாருடைய ஹிருதயத்துல இருக்கார். இல்ல நம்ம என்னோட இது ஹார்ட்லயும் இருக்கார், உங்க ஹார்ட்லயும் இருக்கார். அதே பரமாத்மா எல்லா ஹார்ட்லயும் இருக்கார். அப்புறம் என்னது? பகவான். நம்ம என்ன பண்றோம்னா பகவானையே வழிபடுறோம். நம்ம இந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி கடைசியில பகவானையே வழிபடுறோம். கடைசியில என்னது? நிஜமா நம்மள மாதிரியே இருக்கிற போல 2 கண்ணு, 2 காது, அப்புறம் என்னது? வாய், கை, எல்லாம் நமக்கு இருக்கிற ஒரு அங்க அவயங்கள் எப்படி இருக்கோ அது போல அந்த பகவானை வழிபடுறோம். அதனாலதான் கோயில் எல்லாம் என்ன பாக்குறோம்? விக்கிரகம். பகவானோட விக்கிரகம் இருக்கு, ஆராதனை பண்றாங்க, மாலை சாத்துறாங்க, திலகம் இடுறாங்க. நம்ம வீட்லயே அந்த மாதிரிலாம் பண்றோம் இல்லையா? ஏன்னா பகவானுக்கு ஒரு உருவம் இருக்கு சொல்லிட்டு தான் நம்ம பண்றோம். அவருக்கு நைவேத்தியம் பண்றோம், அவருக்கு சாப்பாடு கொடுக்குறோம், தண்ணி கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம் நம்ம. சோ இதெல்லாம் என்னது? பகவானை வந்து நம்ம வழிபடுறோம். அப்புறம் என்னது பார்த்தோம் நேத்து? கிருஷ்ணரின் 6 செல்வ வளங்கள் யாவை? இப்ப டைம் வேஸ்ட் பண்ணல, நான் சொல்லிடுறேன். அவருக்கு என்னெல்லாம் வந்து இது இருக்கு? ஆப்புலன்ஸ்னா அவருக்கு என்னெல்லாம் செழிப்பு, ஐ மீன் நிறைய நிறைய அவர்கிட்ட இது இருக்கு. என்னெல்லாம் இருக்கு? அழகு. அவரை விட அழகு யாராவது இருக்காருன்னா இல்ல. கிருஷ்ணாங்கிற வேர்டுக்கே அர்த்தம் என்னன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்னு அர்த்தம். அழகு. அப்புறம் செல்வம். அவ்வளவு பணக்காரர் அவர். பணக்காரன்னா என்னது? நாட் ஒன்லி மணி, ஹி ஹாஸ் எவ்ரிதிங். எல்லாம் இருக்கு. லக்ஷ்மி கடாட்சம் நாங்க என்ன சொல்றோம்? எல்லாம் செழிப்பு, தானியங்கள்ல இருந்து பணம்ல இருந்து எல்லாம் இருக்கு அப்படி சொல்றோமே. அது போல அது அந்த லக்ஷ்மியா ஹார்ட்ல வச்சுட்டு இருக்காரு. அப்ப இவர் எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்கணும். அப்ப இவர் என்னது? செல்வந்த அவ்வளவு பெரிய செல்வம் அவர்கிட்ட இருக்கு. புகழ் அவ்வளவு ஃபேமஸ். இஸ் வெல் நோன் ஃபார் எவ்ரிதிங். அப்புறம் வலிமை, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த். மலையை தூக்கிட்டாரு 6 வயசு ஒரு சின்ன குழந்தை 6 வயசு 6 7 வயசுல சுண்டு வரல அப்படியே மலையை அலாக்க தூக்கிட்டார். ஒரு வாரம் அப்படியே நின்னுட்டு எல்லாரையும் பாதுகாத்துட்டு இருக்காரு. சோ அந்த மாதிரி முடியுமா? அப்படின்னா முடியும். கடவுளாலதான் முடியும். அதனாலதான் அவருக்கு பேரு பகவான். நம்மளால முடியாது அப்படின்னா நம்ம கண்ணுக்கு அது தெரியாது. நம்மளால முடியாது. எஸ். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? என்னால முடியலன்னா யாராலையும் முடியாது. அது எப்படி கிருஷ்ணர் தூக்கினார் அப்படிலாம் நம்ம குதர்க்கமா எல்லாம் பேசலாம். கடவுளால முடியும். கிருஷ்ணர் கடவுள், அதனால அவர் பண்ணினார். நான் கடவுள் இல்லை, அதனால எனக்கு முடியாது. ஐ ஹவ் நாட் சீன் எனிபடி டூயிங் ஆல்சோ. அப்ப என்ன நினைக்கிறோம்? அதெல்லாம் அம்பக்கு அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, கிருஷ்ணரால முடிஞ்சது, அவர் பண்ணினார். அப்புறம் அறிவு. அவருக்கு நல்ல நாலேஜ்.
ஜியோகிரபி ஹிஸ்டரி எல்லாம் நம்ம படிக்கிறோம் இங்க. அதை விட நிறைய நாலேஜ், அஸ்ட்ரானமி, அஸ்ட்ராலஜி, நேம் இட், ஹி ஹேஸ் இட். அந்த ஒரு மைண்ட் அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். இதெல்லாம் இருந்தாலும் என்னது, துறவு மனப்பான்மை. இது என்னுடையது, நான். எல்லாம் சொல்றோமே இப்ப நம்ம பாஷையில அதுதானே இருக்கும். நான்கிற வேர்டு இல்லாம நமக்கு பேச தெரியாது. என்னுடையதுங்கிறது அது இல்லாம நம்ம பேச தெரியும். எல்லாமே என்னுடைய, நான் தான் ஓன் பண்ணா போலியும் எப்போலயும் அந்த நான் பிறந்தே ஒரு 20, 30, 40 வயசு இருக்குமா, 50 வயசு இருக்குமா, அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி இந்த உலகம் இருந்தது இல்லையா, இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த வீடு இருந்தது இல்லையா, எல்லாம் இருந்திருக்கு. ஜஸ்ட் நான் ஒரு வீடை கட்டினா அப்ப இது என்னுடைய வீடு. அந்த வீடு எங்க நிக்கிறது, இந்த பூமியில. இந்த பூமி யாருடையது, பகவானுடையது. அப்ப ஆக்சுவலி ஓனர் யாரு? அப்படி போய் பார்த்தா அது வந்து நம்மளுடையதுங்கிறது ஒண்ணுமே கிடையாது. காற்று பகவான் தான் கொடுக்குறாரு. நம்ம எங்க ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சு நடக்கிறோம்? இல்லை. காற்று, அந்த காற்றை பிறந்த குழந்தையில இருந்து, நம்ம பிறந்ததுல இருந்து அந்த காற்றை சுவாசிக்கிறோம். அந்த காற்றை கொடுத்தது யாரு, பகவான். ஐ எம் செல்ஃப் மேட் மேன் அப்படிலாம் சொல்லுவாங்க சில பேர். நானே இண்டிபெண்டா படிச்சேன், நானே எல்லாம் பண்ணேன், நானே நானே நான் எல்லாம் வந்து இது அறியாமையில இருக்காங்கன்னு அர்த்தம். பகவத்கீதால நுழைச்சிடணும். அந்த மாதிரி பேசுறவங்கள முதல்ல நீ பகவத்கீதா படிப்பா, அப்பதான் தெரியும். நான்கிற எழுத்தே வர. ஏன்னா பகவான் இவ்வளவு எல்லாம் கொடுத்துட்டு அவரே எப்படி இருக்காரு, துறவு மனப்பான்மையோட இருக்காரு. இட்ஸ் ஓகே, இல்ல என் பசங்க தானே இவங்கெல்லாம், எல்லா ஜீவராசியும் என் பசங்க தான், எல்லாம் என்ஜாய் பண்ணட்டும் பா, இதெல்லாம் என்னுடையது நான் தான் சொல்லிக்க மாட்டேன், எல்லாரும் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு இருக்காரு. ஸோ he has all this 6 opulence. பேசிவ்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா சொல்றேன், அதுக்கப்புறம் கிடுகிடுன்னு போலாம். அப்ப நாம் இந்த உடலா, இப்ப நமக்கு ஒரு உடல் கொடுத்திருக்காரு பகவான். இப்ப நான் இந்த உடல்னாக்கா நான் என்ன சொல்லணும், இது நான், இந்த வாய் நான், கைகள் நான் கை, நான் தலைமுடி, நான் கண்ணு, அப்படி சொல்றது இல்லையே. என்னுடைய கண்ணு, என்னுடைய காது, என்னுடைய உடம்பு, என்னுடைய கை, அப்படிதான் சொல்றோம். என்னுடையன்னா அப்ப யாரு? இப்ப என்னுடைய மொபைல், என்னுடைய பாட்டில், என்னுடைய கம்ப்யூட்டர், என்னுடைய லேப்டாப், இப்படி சொல்றோமே. அப்ப அந்த உடைமை யாரு ஃபர்ஸ்ட், அந்த ஓனர் யாரு? ஆத்மா. இட் இஸ் நாட் த பாடி. ஏன்னா பாடி என்ன சொல்றோம், திஸ் இஸ் மை பாடி தான் சொல்றோம். அப்ப அந்த மைங்கிறது ஒரிஜினல் யாரு? இட் இஸ் த சோல். இது நம்ம உடம்பு எப்படியா, இட் இஸ் மேட், ஒரு 5 பஞ்சபூதங்களால உருவாக்கி இருக்கு. தட் இஸ் 5 எலிமெண்ட்ஸ். காற்று, ஏர், எர்த், ஃபயர், வாட்டர், ஸ்கை. இந்த 5 இது இருக்கு, எலிமெண்ட்ஸ். அதாலதான் இட் ஹஸ் பின் மேட், த பாடி இஸ் பின் மேட். எப்படி உருவாக்கப்பட்டதோ அது அப்படியே போகவும் செய்யும். எனிதிங் இஸ் மேட் and it will get annihilated also one day. எப்படி ஒரு வாட்டி உருவாக்கப்பட்டிருக்கோ அது ஒரு நாளைக்கு அழியவும் படும். அது இந்த உடம்பா இருக்கட்டும், இந்த உடம்பு வந்து இப்ப நம்ம உடம்பு எப்படி பிறந்திருக்கோம் இல்லையா, அது உருவம் கொண்டு வந்திருக்கோம் மடியில. அப்போ அது என்னது, ஒரு நாளைக்கு அதுவும் போகும். எனிதிங் இஸ் மேட் வில் கெட் டிஸ்ட்ராய்டு. ஆனா ஆத்மாங்கிறது என்னது, இட் இஸ் நாட் பின் மேட். நேற்றுக்கு அதெல்லாம் நம்ம டீட்டெயிலா பார்த்தோம். ஆத்மாங்கிறது எப்படி, கண்ணுக்கு புலப்படாதது, ரொம்ப சின்னது, நுனியோடு, தலைமுடி நுனி. ஓகே, அதோட வந்து 10,000 கட் பண்ணா அதுல ஒரு பாகம் எவ்வளவு பெருசு, அதுதான் 10,000 பாகத்துல அந்த ஒரு பாகம். அது பெருசா சின்னதா நீங்களே கால்குலேட் பண்ணலாம். அது என்னது, மைக்ரோஸ்கோப்பால கூட தெரியாது கண்ணுக்கு, அவ்வளவு சின்னது இந்த ஆத்மா. ஆனா எவ்வளவு பவர்ஃபுல் அது. அது எனக்குள்ள இருக்கு, இந்த ஆத்மா எனக்குள்ள இருக்கிறதுனால தான் நான் பேசுறேன், நான் பார்க்கிறேன், திங்க் பண்றேன், செயல் பண்றேன், எல்லாம் நான் பண்றேன். அந்த ஆத்மா மாத்திரம் இந்த பாடியில இருந்து வெளியில போய் எடுத்தனா என்ன ஆகும்? நோ யூஸ். த பாடி வில் பி அ டெட் பாடி. எல்லாரோட உடல்லையும் இந்த ஆத்மா ரொம்ப பிளேயிங் இம்பார்ட்டன்ட் பார்ட். அந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் இந்த உடல் இயங்குறது. இட்ஸ் லைக் கார் அண்ட் டிரைவர். இந்த எக்ஸாம்பிள்ல நேற்று பார்த்தோம், யார் நேற்றுக்கு வரலையோ அதனால ரிப்பீட் பண்றேன். கார், வெறும் கார் போயிட்டு மார்க்கெட் போயிட்டு வா, அங்க போயிட்டு வானா அது போகாது. இட் நீட்ஸ் அ டிரைவர். அப்போ அந்த ஒரு டிரைவிங் சீட்ல யாராவது உட்கார்ந்து அது ஓட்டினாதான் முடியும். அதுக்கு எல்லாம் இருக்கு, ஸ்டியரிங் வீல் இருக்கு, அது இருக்கு. அந்த உடல்ல கண்ணு, காது, மூக்கு எல்லாம் இருக்கு. ஆனா அதை இயங்குறதுக்கு என்ன வேணும், ஒரு டிரைவர் வேணும். ஹூ இஸ் அ டிரைவர்? அதுதான் ஆத்மா. அந்த ஆத்மா உள்ள இருக்கிறதுனால அது கண்ணால பார்க்க வைக்கிறது, அதால கேட்க வைக்கிறது. சோ அது ஒரு எக்ஸாம்பிள். அப்படி நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். அந்த கூண்டு பறவை, அதுவும் நம்ம பார்த்தோம். நம்மளாம் அந்த கூண்டு, இந்த பாடிங்கிற கூண்டுக்குள்ள அந்த பறவை உட்கார்ந்து இருக்கு, ஒரு கிளி உட்கார்ந்து இருக்கு. அது போல இந்த ஆத்மா உட்கார்ந்து இருக்கு. எப்படாப்ப எனக்கு விடுதலை கிடைக்கும், பகவானோட பேர் சொன்னா ரொம்ப பிரசன்னமா இருக்கு. இல்லாட்டா அதுக்கு தீனி அதுதான். பகவானுடைய நாமம் சொல்ல சொல்ல இட் பிகம்ஸ் வெரி ஹாப்பி. அப்போ ஒரு நாளைக்கு என்ன ஆயிடும், இந்த கூண்டை விட்டு பறந்து பகவான் இடத்தில் போயிடும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த ஆத்மாவே இந்த கூண்டுல உட்காந்துருக்கியா, சரி இது 90, 100 வயசு ஆகும்போது இந்த பாடி இறந்துடும், பாடி வீக்கா போயிடும். அப்ப இந்த ஆத்மா வந்து இந்த கூண்டுல இருந்து வேற ஒரு கூண்டுக்கு போகும், வேற உடல்ல போறது. அது அனிமல் உடலா, பேர்டு உடலா தெரியாது, அந்த மாதிரி போகும். இங்கேயே சுத்தின்னு இருக்கு. ஏன் போக மாட்டேங்கிறதுன்னு நம்ம ஆசை காரணம். அதெல்லாம் நம்ம படிப்போம் நம்ம. இப்ப அதுக்கு விடுதலை எப்போ வரும் அப்படின்னாக்கா, பகவானுடைய நாமம் சொல்ல சொல்ல சொல்லதான் அது வந்து வேற கூண்டுல போகாம அப்படியே பகவான் இடத்தில் போக முடியும். எஸ். அப்ப இப்ப வந்து நம்ம இந்த சாப்டர் ஆரம்பிக்கலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. கர்ம யோக அத்த திருத்தியோத்தியாய. வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டா சொல்லணும். கேசவ் இன்னைக்கு திருத்திய கூடி திருத்திய கூடி தப்பா சொன்ன இல்லையா, படிக்கணும்மா, Yes. சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ் இல்லையா. திருத்தியோ அத்தியாய. நீ வந்து ஆக்சுவலி கிட் செக்ஷன் எல்லாருக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்றேன்.
கிட் செக்ஷன்ல இருந்தவன் தான். இப்பதான் வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு எஸ்காம் அவன் இப்போ வெக்கேஷன் சொல்லிட்டு வந்திருக்கான். 4 வருஷமா படிச்சான். 7th ஸ்டாண்டர்ட்ல இருந்து வாஸ் ரீடிங். ஓகே, 7th 8th 9th 10th. இப்போ வந்து அவன் ஃப்ரீ ஆயிட்டேன்னு சொன்னதுனால அட்மின்க்கு சேவாக்கு வந்திருக்கான். ஓகே, அவனுக்கு டைம் இருக்கு, ஸ்கூலுக்கு போக அந்த டைம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய விஷயம், நிறைய ஸ்லோகம்லாம் அவன் படிச்சு பழக்கம் இல்லை. கிட்ஸ் கிளாஸ்ல என்ன ஸ்லோகம் உண்டு அது நல்லா படிக்கும். இப்போ இதெல்லாம் நாங்க வந்து கிட்ஸ் கிளாஸ்ல எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டோம். அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஸோ அதனால வந்து இப்போ அவனை வந்து எதிர்பார்க்கிறேன், பெரிய ஆள் மாதிரி பேசு படின்னு. ஸோ இஸ் ஃபைண்டிங் கொஞ்சம் டிஃபிகல்ட். எஸ், இதுவாச்சு. ஓகே, யாரெல்லாம் படிக்கிறீங்களோ ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அப்பதான் நான் வந்து கொடுப்பேன். இல்லாட்டா எனக்கு வந்து தெரியும், திரும்பி கேட்டு கேட்டு அது டைம் வேஸ்ட் ஆகும். படிமா. विस्मृतसि अर्जुन उवाच ध्यायसि चेत् कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि घोरे मां नियोज्यसि केशव. ஜெயசி, நியோஜ்யசி கரெக்ட். நியோஜயசி கேசவ. ஹரே கிருஷ்ணா. சோ துரத்தல் அல்லது செயல். துறக்கிறதுனா என்னது? கிவ் அப் எவ்ரி திங், நத்திங் இஸ் மைண்ட். துறவு மேற்கொண்டு போறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த வீடு என்னுடையது இல்லை, மனைவி என்னுடையது இல்லை, ஒன்னும் என்னுடையது இல்லை, நான் பாட்டுக்கு அப்படி பகவானை நினைத்துன்னு நான் வந்து காட்டுக்கு போறேன், துறவு மேற்கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுதான் துறவுனா. யூஆர் நாட் ஓனிங் எனி திங். என்னுடையதுங்கிறதுக்கு அந்த ஓனர்ஷிப் நம்ம எடுத்துக்க மாட்டோம், எல்லாம் பகவானுடைய தான் அப்படின்னு. சோ பகவான் கேட்கிற, அர்ஜுனா கேட்கிற, அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? அது பெரிய கொஸ்டின். ஏன்னா நேத்திக்கு நம்ம பார்த்தோம், கர்மன் ஏவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன. மா பலேஷுனா என்னது? அதோட பலனை எதிர்பார்க்காதே, கர்மா பண்ணு அப்படிதான் நேத்திக்கு வந்து ஸ்லோகம் பார்த்தோம். நீ அப்படி சொன்ன, நான் கேட்டேன். ஆஹ் ஒரு பலனை எதிர்பார்க்காம செயலை பண்ணு அப்படிங்கிற. ஆனா இப்ப இந்த போர் புரியறது என்னது? எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தானே போர் புரியணும். இது எந்த விதத்துல நியாயம்? நான் தான் ஒண்ணும் எதிர்பார்க்க கூடாது. அப்போ இந்த கோரமான செயல்ல வந்து அதுவும் பிளட் ஷெட் தானே இல்லையா? இந்த மாதிரி என்னது வார்ஃபேர்னா என்னது? எவ்வளவு பேர் இறந்து போவா. நம்ம மனிதர்களும் இறப்பாங்க, அவங்களும் இறப்பாங்க. எவ்வளவு நாசம், எவ்வளவு பேர் இது. அதான் நேற்றுக்கு எல்லாம் சொல்லி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து நிறைய சொல்றாரு. அப்புறம் இந்த செயல்களை விட புத்தி, நமக்கு நல்ல புத்தி இருந்ததுன்னா இன்னும் தெரிஞ்சிருக்கணும். நேற்றுக்கு படிச்சோம் இல்ல, பலனை எதிர்பார்க்க கூடாது ஒன்லி. அப்ப நான் என்னத்துக்கு பலனை எதிர்பார்க்கணும்? என்னுடைய ராஜ்யத்தை எதுக்கு எதிர்பார்க்கணும்? அது எதிர்பார்க்காம இருந்ததுன்னா அது வரணும்னா வரட்டும். அந்த மாதிரி இருந்து இந்த கோரமான செயல்ல எதுக்கு ஈடுபட வைக்கிற? ஏன்னா கிருஷ்ணர் தான் சொல்ற, போர் போர் புரி, போர் புரி அப்படிங்கிறார். சோ அவர் கேட்கிறார், அர்ஜுனன், பலன் நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? வந்து இன்னும் அர்ஜுனன் வந்து நம்மள மாதிரிதான் திங்க் பண்றோம். எல்லாமே he feels correct. நமக்கும் அந்த அவர் அர்ஜுனன் சொல்லும்போது தோணும், கரெக்ட் இல்ல, அவன் சொல்றது கரெக்ட் இல்லையா அப்படின்னு. ஆனா வேற ஆங்கிள் இருந்து பார்க்கணும், பகவான் என்ன மாதிரி கன்வின்ஸ் பண்றாரு அப்படி பார்க்கணும். எஸ், யாரு? நீ தான் இருக்கியா ஹேண்ட் ரைஸ்? வேற யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்னா, யாருக்காவது தெரியும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. எந்த ஸ்லோகம் உங்களுக்கு ஈஸியா இருக்கோ படிக்கலாம். படிமா. विस्मृतसि व्यामिश्रेवेण वाक्येन बुद्धिं मोहयसीव मे तत्येकं वद निश्चित्य येन श्रेयो आप्नुयाम्. ம். ஏக்கம் வத, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு, அதனால மார்க் பண்ணிருக்கேன். ஏக்கம் வதன். ஏக்கம்னா ரொம்ப ஏங்கி போறது, அது கிடையாது. ஏக்கம்னா ஒன், ஒன்லி ஒன், ஒரே சொல். என்னது, ஏதோ ஒரு டயலாக்லாம் வருமே, நான் சொன்ன சொல்லு என்னது, என்னோ சம்திங்லாம் உண்டு இல்ல, எல்லாம் இங்க இருந்து எடுத்ததுதான். ஒன்லி திருச்சி மறிச்சு வேற டிஃப்ரெண்டா போடுறாங்க. நம்ம அவங்களுக்கு கை தட்டி அந்த பிக்சருக்கு அவ்வளவு ஒரு இதை கொடுத்து விடுறோம். ஏக்கம் வத அப்படின்னா என்னது? வதனா சொல்லு. நீ வந்து ஒரே சொல்லு சொல்லு, நான் ஏத்துக்கிறேன். நீ சொல்ற எல்லாமே எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. நேத்திக்கு அப்படி சொன்ன, ஒன்னு எதிர்பார்க்காம நீ வேலை பண்ண அப்படிங்கிற. இன்னைக்கு என்ன சொல்ற? இந்த மாதிரி எல்லாம் உனக்கு பலன் என்னது, உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், சண்டை போடு அப்படின்னு சொல்ற. எனக்கு வந்து புரிய மாட்டேங்கிறது. இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனக்குள்ள ரெண்டுமே சேமா தான் தோன்றது. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. ஏக்கம் அது, ஒரே ஒரு சொல் சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும், எனக்கு எது நன்மை பயக்குமோ அது சொல்லுங்க, நான் அதை ஏத்துக்கிறேன். ஆனா ரொம்ப நீங்க சொல்ற ஒரு ஒரு அறிவுரையும் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. ஏன்னா அவர் இன்னும் மெச்சூர் ஆகல இல்லையா? நம்மள மாதிரிதான் பகவத்கீதால நம்ம எந்த பொசிஷன்ல இருக்கோமோ அந்த மாதிரிதான் இருக்கு. ஸோ ஏக்கம் வத ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறோம், இந்த மாதிரி ஏதோ போட்டிருந்தா இப்போ ட்ரை பண்ணிட்டு போறோம், நமக்கு வழி தெரியல. இப்பெல்லாம் கூகுள் மேப்லாம் இருக்கு வச்சுக்கோ. இதெல்லாம் அந்த காலத்து இதை இப்படி பார்ப்பாங்க இல்ல, யார்ட்டையா கேட்பாங்க, இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் லெஃப்ட் போல ரைட் போனா கன்ஃபியூஷனே ஆயிடும் நமக்கு. இப்ப இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, போர்டு இருக்கு, தட் வே திஸ் வே அதர் வே, எங்கதான் போவோம் தெரியாம கன்ஃபியூஷன். சோ அதே போலதான் அர்ஜுனன் கன்ஃபியூஷன். அவன் 2.11 இருந்து நேத்துக்கு என்ன பார்த்தோம், 11ல இருந்து 30 வரைக்கும் என்னது? ஞான யோகம். ஞானத்தை புத்திமதி சொல்றார் கிருஷ்ணர்.
நாம் உடல் அல்ல. நம்ம என்னன்னாலும் ஆத்மாதான். உடல் அழிய போகும்போது என்னது ஆத்மா அழியாது. நீ நல்லா சண்டை போடு அப்படியெல்லாம் நீ சொன்ன. அப்புறம் 38ல இருந்து 53 வரைக்கும் என்ன சொல்லி கொடுத்த? புத்தி யோகம் சொல்லி கொடுத்த. பக்தி செயல்பாடு பாவம் இல்லை அப்படின்னா எனக்கு நான் சொல்றேன் இல்லையா? நீ எனக்கு வேண்டி செயல்படும் போது அதுல ஒரு பாவம் கிடையாது. நிறைய பேர் இறந்து போவாங்க, கரெக்ட் தான். ஆனா பகவான் சொல்றது படி, பகவான் என்ன சொல்றாரோ அது போல நம்ம கேட்டு நடந்தோம்னா அதுல ஒரு பாவம் நமக்கு பாதிக்காது. இந்த மாதிரி சொல்றேன். எனக்கு எல்லாம் ஒரேடியா கன்ஃபியூஷனா இருக்கு. இவ்வளவுலாம் எனக்கு நாலேஜ் கிடையாது. நீ எனக்கு ஒரே ஒரு வேர்டு சொல்லு, நான் என்ன ஏக்கம் வத, நான் இது பண்ணு, நான் அது பண்றேன். ஏன்னா நீ சொல்றது எனக்கு சாதகமா இருக்கும், எனக்கு நன்மை பயக்கும். அந்த மாதிரி ஒரு வேர்டு சொல்லு. எஸ். அடுத்த டாபிக் நிஷ்காம கர்மயோகம். படிமா, கடிக்கடின்னு படி, டைம் ஆயிடும். Yes, Mataji. कर्मेन्द्रियाणि संयम्य यास्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्या मिथ्याचारः स उच्यते. இதுல இம்பார்ட்டன்ட் வேர்டு என்னது? மித்யாச்சார. மித்யாச்சாரம் என்னது? போலி மனிதன். அவன் பாசாங்குத்தனம் காட்டுறான். யாரு? இப்ப இதை பார்த்தாலே தெரியும், இந்த பிக்சர் பார்த்தாலே இதோட மீனிங் புரிஞ்சிடும். காவி உடை உடுத்தின்னு இருக்கான், மாலை போட்டுன்னு இருக்கான், கமண்டலம் இருக்கு, தலைமுடியெல்லாம் வளர்த்திருக்கான். அவனை பார்த்தாலே ஒரு சுவாமிஜி, ஏதோ ஒரு துறவி இருக்காரு அப்படின்னு. ஆனா கையில என்ன இருக்கு? மொபைல். ஓ, அப்ப துறவியெல்லாம் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது? அப்படி கிடையாது. துறவுங்கிறது என்னதுன்னா பந்த பாசம் இதெல்லாம் கிடையாது. எனக்கு எனக்கு ரிலேஷன், ஒரே ரிலேஷன் கடவுள் தான். அந்த மாதிரி இருக்கணும். யாருக்கு போன் பண்ணோம்? கடவுள்கிட்டயா? இல்லையே. மனைவியோ மக்களோ இப்ப ஃப்ரெண்ட்ஸோ யாராவது தானே போன் பண்ணுவோம் இல்லையா? மனிதர்கள்ட்ட இருக்குள்ள அந்த ஈர்ப்புனால தானே போன் பண்றோம். அவசியம் இல்லையே. நீ தான் துறவு மேற்கொண்டு போயாச்சுன்னா அப்புறம் இதெல்லாம் என்னத்துக்கு? இல்லாட்டி வீட்லயே இருக்கலாமே. வீட்டுல இருந்துன்னு எல்லாம் என்னப்பா என்ன பண்ற இல்லாட்டி போன் பண்ணி பேசலாம். துறவுன்னு போயாச்சுன்னா நோபடி இஸ் மைண்ட், ஒன்லி காட் இஸ் மைண்ட். நான் அவரை தான் திங்க் பண்ண போறேன், அதுதான் துறவு. அப்புறம் கையில என்ன இருக்கு? இன்னொன்னு புலன் முகர்ச்சி. சிகரெட்டும் இருக்கு. ஒரு தம் அடிச்சா அப்பா ஒரு கிக்கு. என்னெல்லாம் வேர்டு சொல்றாங்க தெரியாது எனக்கு. உடனே ஓ மாதாஜி இதெல்லாம் பேசுறாங்களே, இப்ப மாதாஜி தம் அடிச்சிருப்பாங்களோ எல்லாம் நினைக்காதீங்க. கேட்ட ஞானம் தான். சோ அவர் சிகரெட்டும் ஊதுறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹீஸ் ஜஸ்ட் ஒரு போலி மனிதன். வெளியில இது லட்சணம் பார்த்தா ஒரு இது மாதிரி, என்னது சுவாமிஜி மாதிரி. ஆனா அவருக்கு புலன்லாம் அடக்க முடியலே. கேட்கணும் யார் எப்படி இருக்காங்க எல்லாம் கேட்கணும். அப்போ மொபைல் வேணும். தம் அடிச்சதுன்னா என்னது? நல்ல ஒரு ஃபீல் வருது. சோ அந்த மாதிரி. சோ இவங்கெல்லாம் போலி மனிதன். இவங்களையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. சோ இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களை மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். சோ நிறைய இந்த விஷயங்கள்லாம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்லயே நம்ம பாக்குறோம். சோ நம்ம அப்போ ஒரு பாகுபாடு நம்ம விச் இஸ் ரைட், விச் இஸ் ராங், அதெல்லாம் நமக்கு தெரியும். எஸ். படிமா. Yes, திரும்ப Mataji. டைம் எடுக்கிறமா கேஷவ்? இப்பதான் எனக்கு திரும்புது Mataji. அடுத்த 3.8 நான் சொல்லிடுறேன், நம்பர் சொல்றேன், நீ மட்டும் உன் புக்கை பார்த்து படிச்சுட்டே இரு. Okay, Mataji. नियतं कुरु कर्मत्वं कर्मज्ञायो है अकर्मणः शरीरयात्रा पिचते न प्रसिद्धेत् अकर्मणा. அறிவோம். உனக்கு அப்புறம் என்ன இதுல என்ன சொல்றார்? உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. அப்படின்னா என்னது? இப்ப யாகம் யஜ்ஞம் பண்றாங்க. இவங்க எல்லாம் யாரு? சேஜஸ், இதெல்லாம் முனிவர்கள். அவங்களுக்கு என்ன வேலை? காட்டுல போயிட்டு இது யாகம் யஜ்ஞம் பண்ணணும். எல்லாம் எல்லாருமே லோக சம்ரக்ஷணம், எல்லாரும் லோகத்துல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொந்தமா ஒண்ணும் இல்லை, வீடு ஒண்ணும் கிடையாது. அதனால அவங்க யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றாங்கன்னா எல்லாரும் நல்லா நல்லா இருக்கணும், மழை பெய்யணும், எல்லா இடத்துலயும் மழை பெய்யணும், எல்லாம் செழிச்சு வரணும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபார்மிங் அவங்களுக்கு பண்ணணுமா? அதெல்லாம் கிடையாது. அவங்க இந்த மாதிரி எல்லாம் சேஜஸ் பண்ணும்போது அதெல்லாம். அதனாலதான் கோயிலுக்குள்ள நம்ம தானம் கொடுக்கணும். எதுக்கு சொல்றேன்னா, நமக்கும் பண்ண முடியாது. நமக்கு வேலைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், நம்ம வேலை எத்தனையோ இருக்கு. பட் மழை வரணுமே. இந்த மாதிரி யாகம் யஜ்யம் பண்ணி பண்ணி நல்ல புண்ணிய காரியம் பண்றதுக்கு அப்ப என்னது? இவங்களுக்கு எல்லாம் பணம் கொடுத்து அவங்க ஒரு நெய்யோ என்னவோ வாங்குவாங்க, பூ வாங்குவாங்க. அவங்க அதெல்லாம் அந்த மாதிரி வேலை பண்றதுக்கு இருக்காங்களே சேஜஸ் முனிவர்கள்லாம். வீட்டை துறந்து அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க பண்றாங்க. இப்போ நம்மளுடைய கடமை என்னது, அவங்க கடமை என்னது? ஒருத்தருக்கும் ஒரு கடமை உண்டு. ஸ்கூல் போற குழந்தைகளுக்கு ஸ்கூல் போற கடமை, காலேஜ் போற அவங்களுக்கு. நம்மள மாதிரி மிடில் ஏஜ் இல்ல ஒரு ஓல்ட் ஏஜ் அப்படின்னா நமக்கு ஒரு குடும்ப பாரம். அதை இது பண்ணும் இல்லையா? அதனாலதான் நீங்க 6 AM வந்திருக்கிறது என்னன்னா, இது ஒரு வாட்டி கிளாஸ் முடிச்சுட்டு அப்புறம் ஃபுல் டே ஐ கேன் கோ ஃபார் மை ஜாப். நம்ம வேலைக்கு போயிட்டு ஏன்னா அதையும் நிறுத்த முடியாது. ஹோல் டே ஐ கேனாட் சிட் இல்லையா? பகவான் பகவான் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு வேலைக்கு போகணும், சாப்பிடணுமே, ஃபீஸ் கட்டணுமே, குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணுமே, இஎம்ஐ கட்டணுமே. மெயினா போய் அதெல்லாம் தானே இருக்கு. இஎம்ஐ கட்டணும், பெரிய வீடு வாங்கிட்டேன், காரு வாங்கிட்டேன், லோன்ல அடைக்கணும், அடைன்னு அடைக்கணும். சோ அதெல்லாம் பண்றதுக்கு என்ன வேணும்? அப்போ பகவானையும் விடக்கூடாது. இப்ப காலையில பகவானோட நாமம் எடுத்துட்டு அப்புறம் நம்ம வாழ்க்கையை, அந்த பௌதிக வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. உனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கு? அக்கார்டிங் டு யர் பொசிஷன், ஏஜ் எல்லாம் அது போல கடமையை நீ செய்யணும்.
அப்புறம் வேற ஆன்மீகமா இருந்ததுன்னா என்ன கடமை நமக்கு? பகவானை வழிபடுறதுதான் நமக்கு கடமை. கண் இருக்கிறது பகவானை பாக்குறதுக்கு தான், காது இருக்கு பகவானை பத்தி கேட்கறதுக்கு தான். இதெல்லாம் வரும், இனிமே வரப்போற சாப்டர்ல வரும். ஆனா நமக்கு இப்போதைக்கு என்னன்னா, ஓகே பௌதிக ஆசைகள் இருக்கு, அதை பண்ணிடுறோம். ஆனா பகவானையும் விடக்கூடாது. ஏன்னா அவருக்கு அவர் மூலமா தான் நம்ம இருக்கோம். அவர் ஒரு ஸ்டாப் பண்ணினா போறோம், மூச்சு நின்னுடும். அவர் அது சொல்லாம இருக்கிறது வரைக்கும் ஓடிட்டு இருக்கு நம்ம வண்டி. அந்த மாதிரி நினைக்கணும். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். உனக்குன்னு ஒரு கடமை இருக்கு. இப்ப அர்ஜுனனுக்கு என்ன சொல்ற? நீ க்ஷத்ரியன். உனக்கு வந்து எதிர் எதிர் தரப்புல இருந்து சொல்லியாச்சு, போர் புரி, அதுல ஜெயிச்சேன்னா உனக்கு வந்து இது ராஜ்யம் கிடைக்கும்னு. அப்போ க்ஷத்ரியர்களுக்கு அதுதான் கடமை. இப்ப நம்மள மாதிரி வேற யாரோ க்ஷத்ரியர்கள் இல்லாதவங்க இருக்காங்கனாக்கா அவங்களாம் வந்து வேண்டாப்பா, நான் அதுக்கெல்லாம் இப்ப ஒரு சூத்திரன் இருக்கானா அவனுக்கெல்லாம் மன வலிமையும் இருக்காது, உடல் வலிமையும் இருக்காது, என்னால எல்லாம் சண்டையெல்லாம் போட முடியாதுப்பா, என்னோ பண்ணு, நீ கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன், இல்லையா அப்படின்னு விட்டுடுவோம். ஒரு பிராமணன் தான் எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, நான் பாட்டுக்கு என்னோட பூஜை அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் பண்ணி நான் பாட்டுக்கு நிம்மதியா இருக்கேன். நான் க்ஷத்ரியன் அந்த மாதிரி அவன் வீரமா இருக்கும். யாராவது அந்த மாதிரி இது அழைப்பு கொடுத்தா, எஸ் அப்படியா, சரி, அதுல உயிர் போனாலும் பரவாயில்ல, அவன் வந்து பண்ணி ஆகணும். சோ அதுதான் உன்னுடைய கடமை. சோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கடமை இருக்கிறாப்புல, அதை அது செய்யணும். உன்னுடைய கடமை செய்யாம இருக்காதேங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இதையே பஜனை பண்ணிட்டு இருக்கேன், நான் கோயில் இதுக்கெல்லாம் போல, என்னோட ஆபீஸ்க்கு போல, என்ன மாத்த சொல்லியிருக்காங்க, ஜபா பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, அதனால எனக்கு ஆபீஸ் போக நேரம் இல்லை. நோ, பகவான் சொல்லவே இல்லை, உன்னுடைய கடமை பண்ணுதான் சொல்லியிருக்கார். ஸோ மேக் இட் வெரி கிளியர் இன் யுவர் லைஃப். பகவான் சொல்லியிருக்கார், என்னுடைய கடமை இம்பார்ட்டன்ட், நான் என்ன டே டு டே பண்றேனோ அது பண்ணும். பட் சைட் பை சைட் பகவானை நினைத்து பகவானுக்காக வேலை பண்ணு. அப்படின்னா என்னது? மனதளவுல பகவானை நினைத்து எல்லா வேலையும் பண்ணும். செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஒரு செயலும் பண்ணாம நம்மளால இருக்க முடியுமா? இப்படியே உட்காந்து பார்க்கணும். ஒரு ஜடம் தான், ஒரு உயிர் இல்லைன்னா அந்த ஜடம் இப்படியே இருக்கும் இல்லையா? அது ஒரு இதுக்குள்ள உயிர் இருக்கு அப்படின்னா என்ன இருக்கும்? ஒரு மரமா இருந்தா கூட அந்த மரத்துல ஒரு கிளைகளாவது ஆடும், ஒரு இலையாவது ஆடும், மரம் ஃபுல்லா ஆடாது. ஏன்னா அது வந்து அவ்வளவு இதா இருக்கு. அப்புறம் என்ன, மனிதன், ஒரு ஒரு புழு பூச்சி எல்லாமே ஊறும். அப்படியே ஒரு செயல் இல்லாம அப்படியே இருக்க முடியாது. ஒண்ணும் இல்லையா, தலையை சொறிவோம், மூக்கு அப்படி பண்ணுவோம், ஏதோ ஒரு செயல் நம்ம பண்ணிட்டு இருப்போம். அப்ப நமக்கு வந்து செயல் பண்ணாம நம்மளால இருக்கவே முடியாது. ஒரு செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. செயலின்றி இருக்கவே முடியாது. செயல் பண்ணணும். அந்த செயல் என்னது? உங்களுடைய கடமை என்ன உண்டோ அதை பண்ணிதான் தீரணும். அது வந்து இப்ப முனிவர்கள் இங்க காட்டியிருக்காங்க. அவங்களோட கடமை என்னது? யாகம், யஜ்ஞம் பண்றது. எஸ், 3.9 படிமா. எஸ் மாதாஜி. कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तदर्थं कर्म कौन्तेय मुक्तसङ्गः समाचर. ரொம்ப இம்பார்ட்டன்ட். விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படுறதெல்லாம் இதுதான் ரைட், அதுதான் சரியான இது என்னது, அர்ப்பணம். அதுதான் நிறைவேற்றப்படலாம்னா என்னது? பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம், அதனால என்ன இஃபெக்ட் வரும்? எஸ், கண்டிப்பா நமக்கு கிடைக்கும், அதோட இஃபெக்ட் கிடைக்கும். யாரையா கொலை பண்ணா என்ன கிடைக்கும்? கிடைக்கும், அதுவும் வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கும். நல்லது பண்ணா என்ன வரும்? அதுக்கும் நல்லது இது வரும். அப்போ பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோம்னா அதனால என்ன கிடைக்கும்? கோயிலுக்கு போறோம், என்ன கிடைக்கும்? நல்ல ஆசை கிடைக்கும். ஆசி, ஆசி நாட் ஆசை. பகவான் நல்ல ஒரு பகவான் நல்ல புத்தி கொடுப்பார், நல்ல ஒரு ஏதோ சம்திங் வில் கிவ். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. அப்படின்னா என்னது? இந்த பௌதிக உலகத்துல நம்ம இருக்கும்போது நிறைய விகர்மா அக்கர்மா இதெல்லாம் இப்ப பார்ப்போம், அதுல பந்தப்பட்டுடுவோம். ஆனா பகவானுக்கு வந்து சேவை பண்ணும்போது அதனால என்னது? நம்ம ஒண்ணுமே செயலற்ற தன்மை. ஏன் அப்படி? பகவானுக்கு தான் சேவை பண்றோமேனாக்கா வரும், இனிமே அது டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். பட் இதுல நான் வந்து சொல்லதான் வேணும், அப்படின்னாட்டா உங்களுக்கு புரியாது. இப்ப நம்ம வந்து புண்ணிய காரியம் பண்றோம், ஒரு யாகம் பண்றோம், ஜபம் பண்றோம், இந்த மாதிரி கிளாஸ் வரும், இதெல்லாம் நமக்கு நல்லதுதான், புண்ணியம் கிடைக்கும். நல்லது தானே புண்ணியம் அப்படின்னா? நோ, புண்ணியமும் நல்லது இல்லைங்கிற பகவான். ஏன்னா புண்ணியம் கிடைச்சா என்ன ஆகும்? நிறைய புண்ணியம் அக்யூமுலேட் பண்ணி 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 இந்த உடல் போனப்புறம் என்னது? மேல சொர்க்கத்துக்கு போயிடும். அங்கேருந்து அப்போ பகவான் எடுத்துட்டு போய் சொர்க்கமும் பகவான்னா பகவான் உலகம் கிடையாது. சொர்க்கம் இஸ் ஒன்லி தேவர்கள் வாழும் இடம். ரம்பா, உர்வசி அந்த மாதிரிலாம் இருக்கிறது நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். அப்புறம் புண்ணியம் எல்லாம் கம்மியாயிட்டே வரும். அப்புறம் ஒரு காலம் கட்டத்துல புண்ணியம் 0 அப்படி வந்தப்புறம் என்னது? திரும்பி கீழே தள்ளுவாங்க, போ திரும்பி ஒரு உயிரை எடுத்து, ஒரு உடலை எடுத்து திரும்பி வாழு அப்படிம்பாங்க. நம்ம அதுக்கு அது இல்லையே நம்மளோட நோக்கம். நம்ம நோக்கம் என்னது? பகவான் இடத்தில் போய் சேரணும். ஏன்னா அங்கிருந்தான் வந்திருக்கோம், பகவான் இடத்தில் போனோம். பாவ செயல் பண்ணால் என்னது? இந்த உலகத்தையே நம்ம வந்து அதை அனுபவிப்போம். இப்போ ஒரு பாவ செயல், ஒரு திருடுறான், ஏதோ கொலை பண்றான்னு என்னது? ஜெயில் போறான், 10 years லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், தூக்கி ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் அவனுக்கு கிடைக்கும். அதே போல நம்மளும் ஒரு பாவ செயல் பண்ணும்போது என்னது? கீழே அடுத்த ஜென்மத்துல நம்ம கீழே புழு பூச்சி என்னது, இல்ல புழு பூச்சி கூட இல்ல, என்னது நாகங்கள் எல்லாம் கீழே உலகத்துல இருக்கு. அது வரும் இப்போ நாளைத்த சாப்டர்ல வரும், எந்த உலகத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு.
அந்த மாதிரி ஏதோ பிறவி எடுத்துட்டே இருப்போம். அப்போ புண்ணியமும் பண்ணக்கூடாது, பாவம் பண்ணக்கூடாதுன்னு என்ன செயல் தான் பண்ணணும் அப்போ? அப்ப என்ன செயல்? பகவானை நினைத்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ண முடியாது, புண்ணியமும் வராது, பாவமும் வராது. பகவானுடைய நினைத்து அதை பண்ற செயல் எப்படி? அப்படியே நம்ம ஒரு படி ஏறி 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 பகவான் இடத்துல போறோம், அந்த நிலையில வந்திருக்கோம் நம்ம. அந்த மாதிரி வந்துடுவோம். சோ விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். எஸ், விஷ்ணுவுக்கு அர்ப்பணி பண்ண ஆபீஸ் போறேன், பகவானுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு போறேன்னா நல்ல செயல். ஒரு எக்ஸாம் எழுதுறோம், பகவான் கும்பிடு போட்டு நல்ல செயல். இப்படி போயிட்டே இருக்கணும். பகவானை நினைத்து நம்ம சாப்பிடறதுக்கு முன்னாடி பகவானை நினைத்து, நிறைய கம்யூனிட்டில அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? சாப்பாடு வந்தாச்சுன்னா எல்லாரும் என்னது those who pray, இன்னும் அப்படி ஒரு இது சொல்லுவாங்க. எல்லாரும் சேர்ந்து வந்து சாப்பிடும் போது கூட பகவானை நினைத்து சாப்பிடுறாங்க. அவங்க கம்யூனிட்டியில கூட அந்த மாதிரி இருக்கு. வேற விதமா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா இருக்கும். அப்ப நம்மளும் என்ன சொல்றோம்னா, எந்த செயல் பண்ணாலும் பகவானை நினைத்து செய். அந்த மாதிரி செய்யும் போது என்னது, புண்ணியமும் கிடைக்காது, பாவமும் கிடைக்காது. அப்ப என்னது, பகவானுடைய இலக்க நோக்கின்னு போயிட்டு இருக்கோம் நம்ம. அந்த இலக்குல நம்ம முன்னாடி போயிட்டே இருப்போம். சோ மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துவாய். அப்படின்னா என்னது, பாவம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், அந்த மாதிரிதான் இஃபெக்ட் வரும். எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக, பகவானின் திருப்திக்கான நீ செய். இது இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். ஒரு பந்தம் ஒண்ணு வந்து ஒட்டிக்காது. இது பாவம் பண்ண புண்ணியம் பண்ணி திரும்பி ஒரு அந்த மேல உலகம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி, இட்ஸ் லைக் கோயிங் டு பிக்னிக். ஒரு ஒரு வெக்கேஷன் போறோம்னா இது இப்பெல்லாம் கார்டு எல்லாம் யூஸ் பண்றோம். சிலப்போ ஜஸ்ட் இமேஜின் வி ஹேவ் அ கேஷ், ஒரு 1 lakh rupees எடுத்துன்னு போறோம், ஒரு நல்ல ஹில் ஸ்டேஷன் போறோம், ரொம்ப வேன காலமா இருக்கு, 10 நாள் இருக்கலாம். அதுக்குள்ள அமௌண்ட் தான் வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா சாப்பிடணும், ஊர் சுத்தணும், ஸ்டே பண்றோம், அதுக்கெல்லாம். அதுக்கு மேல வந்து பணம் வந்து கம்மி கம்மியா ஆயிட்டே வரும். ஒரு நாளைக்கு இவ்வளவு கொடுத்தேன் 1 லட்சம்னாக்க எப்படி கம்மியாகி 50,000, 40,000, 30,000, 20,000, 10,000, 5,000, 1000, அதுவும் கத்தமா எடுத்துன்னா என்ன ஆகும்? அந்த ஹோட்டல்காரன் சொல்லுவான், வெய்ப்பா பணம் இல்லப்பா அப்படின்னா, தென் டாட்டா பை பை தான், வீட்டுக்கு போ அப்படின்னு. அதே போலதான் நம்ம பிறவியும் என்னது, புண்ணியம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு என்ஜாய் பண்றோம் மேல, அப்புறம் இறக்கணும். அதே போல பாவம் பண்றோம் அப்படிதான். இம்ப்ரிஸ்மெண்ட், ஆஹா இந்த ஜெயில எனக்கு டைம் டு வேளா வேலைக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்கிறது, 10 10 year இம்ப்ரிசன்மெண்ட் ஆயிடுத்து, 10 year ஆயிடுத்து போனோம். இல்ல இல்ல, இங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது, டைம் டு டைம் எங்க வீட்டுல மனைவி கூட இவ்வளவு கொடுக்க மாட்டா, நீ அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. திரும்பி என்ன சொல்லுவாங்க, ஆயிடுத்து நீ பண்ண இது பாவத்துக்கு உள்ள பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு, திரும்பி வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு திரும்பி ஆரம்பி உன்னோட கணக்கு. அப்ப என்னது, திரும்பி இங்கேயே பிறந்துட்டே இருப்போம் நம்ம. நமக்கு அது இங்க பிறக்க வேண்டாம், நமக்கு வந்து பகவான் இடத்தில் போனோம். அப்ப என்ன பண்ணணும், அந்த மாதிரி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண செயல்களை நம்ம செய்யணும். என்ன செயல் பண்ணாலும் அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். இந்த மாதிரி ஒரு பந்தம் நம்மளை வந்து தொத்திக்காது. அர்ஜுனனுக்கு சொல்றதை நான் நம்ம லைஃப்ல எடுத்துக்கணும். ஒரு ஸ்லோகம் இஸ் டெல்லிங் நம்ம எப்படி இருக்கணும்னு. இந்த மாதிரி 3 செயல்கள், 3 விதமான செயல்கள். சோ கர்மாவின் வகைகள் என்னது, என்ன மாதிரி 3 விதமான செயல்? கர்மா ஒரு பேர் வந்து கர்மா அப்படின்னா என்னது, நல்ல செயல்கள். யாகம் பண்றான், யஜ்யம் பண்றான், இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்றான், அப்புறம் என்னது, கோயிலுக்கு போறான், பகவானுடைய நாமத்தை ஜபிக்கிறான், அப்புறம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றான், நம்ம சாப்பிடுறதெல்லாம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதையே உண்கிறான். இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். இதெல்லாம் நல்ல எதிர்வினைகளை கொண்டு வரும் பொருள் தளத்தில் நல்ல இது மாத்திரம் இல்ல. இப்ப நான் சொன்னதுல 2 3 எக்ஸாம்பிள் எடுத்து விடலாம். பகவானுக்கு ஆஃபர் பண்றது வந்து இதுல வரும். நல்லதுன்னா இந்த ஒருத்தர் ரோடு கிராஸ் பண்ற, ஒரு தாத்தா ரோடு கிராஸ் பண்ணா, நான் உங்க கை பிடிச்சுன்னு போறேன் அப்படின்னு. ஒரு லேடி நிறைய பேக் தூக்கின்னு முடியாம நடக்கிறாங்கன்னா, ஒரு 2 பேக் கொடுங்கம்மா, நான் வந்து பாதி தூரம் உங்களுக்கு, ஏன்னா அந்த வழியா தான் நான் போறேன். இதெல்லாம் நல்ல விஷயங்கள் நம்ம பண்றோம். சோ இதெல்லாம் என்னது, எதிர்வினைகளை கொண்டு வரும் பொருள் தளத்தில் நல்ல வேலைதான். ஆனா இன்னும் என்ன வரும், புண்ணியம் வரும். இந்த கர்மா பண்ணும்போது புண்ணியம் வரும். அடுத்தது என்னது, அதோட ஆப்போசிட் விகர்மா. விகர்மனா என்னது, பாவ செயல்கள். எது செய்யக்கூடாதோ அதை நம்ம செய்யறோம். இதனால என்னது, கண்டிப்பா நமக்கு அது பாவம் கிடைக்கும். கடவுளின் சட்டங்களை மீறி மீறி நம்ம பண்றோம். ஃபர்ஸ்ட் ஒன் வில் கிவ் அஸ் புண்ணியம், 2வது வந்து பாவத்தை கொடுக்கும். அடுத்த லெவல் என்னதுன்னா அக்கர்மா. அக்கர்மானா என்னது, பாவமும் வராது, புண்ணியமும் வராது. அது என்ன நிலை அப்படின்னா, எந்த எதிர்வினையும் ஏற்படாத பக்தி நடவடிக்கை. அப்படின்னா என்னது, தியாகங்கள். யாகம் யஜ்யம் எப்படி பண்ணணும்னா, பகவானை நினைத்து பண்ணோம். நான் என்னுடைய பேரும் புகழுக்கு யாகம் யஜ்யம் பண்ணேன், பேனர்ல ஒட்டினேன், நான் தான் யாகம் பண்றேன், எல்லாரும் வாங்க, சாப்பாடு ஃப்ரீ, அப்படி இப்படி எல்லாம் போட்டு தம்பட்டம் அடிக்கிறதுனா அதெல்லாம் வந்து புண்ணியம். நல்ல விஷயம் தான் பண்றான், யாரையும் கொலை பண்ணல. ஆனா நல்ல விஷயத்துல என்னது, புண்ணியம் கிடைக்கும் அவனுக்கு. அது இல்லாம நான் எது பண்ணாலும் பகவானுடைய திருப்திக்கு பண்றேன், என் பேர்ல என்னத்துக்கு, நான் என்ன ஐமன் இன்ஸ்ட்ருமெண்ட் தான், பகவான் என்ன பண்ண வைக்கிறார், பகவான் கொடுக்குறான், அந்த பொருளையே நான் வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்றேன், அந்த ஒரு எண்ணத்துல பண்ணும்போது என்னது, அவன் அகர்மா லெவல்ல பண்றான். அந்த மாதிரி அகர்மால அவன் பண்ணும்போது என்ன ஆகும், பாவமும் கிடைக்காது, புண்ணியமும் கிடைக்காது. அப்போ அவன் எங்க போவோம்,
அப்படியே மேல போயிட்டே இருப்பான். திரும்பி அவனுக்கு பிறவியே எடுக்கவே வேண்டாம். இந்த பிறவி என்ன ஏன் எடுக்கிறோம்னா இந்த ஆசைகள், பாவம் பண்றோம், புண்ணியம் பண்றோம், அதை தீர்க்கறதுக்கு திரும்பி ஒரு உடலை எடுக்கிறோம். இதே தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நம்ம பகவானை திருப்தி பண்ற செயல்ல பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு மறுபிறப்பு எல்லாம் கிடைக்காது. படிக்க படிக்கதான் புரியும் நமக்கு. இப்ப கர்மவாதின்னு என்னது, ஒரு யாகம் பண்றான். அவன் வந்து கர்மாலேயே வந்து ஸ்ரத்தி என்னது ஒரே இதா இருக்கான். நான் வேலை நான் பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்றேன், அது பண்றேன், இது பண்ணறேன், நான் பண்றேன். அது இருக்கும், நல்லதுதான் பண்றான். ஆனா பக்தி உள்ளவர்கள், இவெல்லாம் யாரு? பக்தி உள்ளவர்கள், வேதங்களை பின்பற்றுபவர்கள், ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். அவங்க இறந்து போனப்புறம் அந்த இடத்துக்கு போவாங்க, கண்டிப்பா போய் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆஹ் என்னது, மேல் உலகத்துக்கு போவாங்க. இறுதியில் ஜட உலகில் திரும்பவும் பிறவி எடுப்பார்கள். ஏன்னா அது ஆயிடும், அந்த ஒரு புண்ணியம் எவ்வளவு இருக்கோ அதெல்லாம் டிப்ளீட் ஆகி ஃபைனலி அவன் வந்து இங்க வந்து பிறப்பான். விகர்மவாதி இவன் வந்து தகாத்ததெல்லாம் பண்றான். ஒரு உயிரை கொன்னு சாப்பிடுறது எவ்வளவு பெரிய பாவம் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய மனிதர்கள் இருக்கா இல்லையா? அது வந்து மீனா இருக்கட்டும், மாமிசமா இருக்கட்டும், எனக்கு இப்போ வேர்ட் எல்லாம் தெரியாது. சிக்கன் சிக்கன்லாம் சொல்லுவாங்க. கோழி குஞ்சு, அதுதானே சிக்கன் சொல்றாங்களே, எனக்கு தெரியாது. சிக்கன் இஸ் கோழி குஞ்சு தானே. அதை வெட்டி சாப்பிடுறது எப்படி மனசு வரும்? நமக்கு ஒரு வீட்டுல குழந்தை இருக்கு, இன்னொருத்தம் பார்த்தா அந்த குழந்தை எவ்வளவு செடுக்கு பழுக்குன்னு இல்லையா, அப்படின்னா கட்டி வெட்டி சாப்பிடலாமா அப்படின்னா எப்படி இருக்கும் நமக்கு? அச்சுச்சோ, மனிதன் எல்லாம் சாப்பிட மாட்டான்னு கலியுகத்தை சாப்பிடுவாங்க, இன்னும் வரப்போற காலத்துல சாப்பிடுவாங்க. மனிதனையே சாப்பிடுற உலகம் வந்துடும் நமக்கு. ஏன்னா கலியுகத்துல அந்த மாதிரிலாம் இருக்குன்னு பாகவதத்துல கொடுத்திருக்கு. சோ இவங்கெல்லாம் விக்ரமவாதி. வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. அவங்க எப்படி அடுத்த பிறவி என்ன வரும்? நான் தான் ஹியூமன் ஃபார்ம் ஆயிட்டேனே, இப்ப நான் வந்து அப்படியே மேல அப்படி பகவான் இடத்துக்கு போகலாம் கேரண்டியே கிடையாது. ஹியூமன் ஃபார்ம்ல வந்துட்டு திரும்பி ஒரு இனப்பிறவியை பிறக்கிறதுக்கு எல்லாம் அப்படிதான் சான்ஸ் இருக்கு. இட் டிபெண்ட்ஸ் ஆன் நாம எப்படி இந்த வாழ்க்கை வாழறோம், அது ஒரு அதுதான் தீர்மானிக்கும். ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்புறம் எடுத்த பிறவி நோக்கத்தின் பிரபாவம் தோல்வி. அப்படின்னா என்னது? மனிதனா பிறந்திருக்கும், இந்த மனிதனுக்கு தான் ஒரு உடைன்னு இருக்கும், இந்த மனிதனுக்கு தான் புத்தின்னு கொடுத்திருக்கார், பகவானை நினைக்கிறதுக்கு ஒரு தகுதி கொடுத்திருக்காரு. நம்ம வீட்டுல நாயை வளர்த்தா கூட இதுக்கு தெரியாது, நம்மளை பார்த்துன்னு தான் இருக்கும், லொல்லொன்னு குறைக்கதான் செய்யும். அதுக்குள்ள அந்த இது தெரியாது அவருக்கு. தியானமே பண்ண தெரியாது, பகவான்னு தெரியாது. ஒன்லி ஒரு ஹியூமன் பீயிங்கால தான் அந்த 84 லட்சம், நேற்றுக்கு அதெல்லாம் பார்த்தோம், 84 லட்சம் உயிர் வாழிகள்ல ஒன்லி ஹியூமன் பீயிங்க்கு தான் அந்த ஒரு சமத்து, அந்த ஒரு அறிவு எல்லாம் கொடுத்திருக்காரு பகவான். அதே நம்ம பிரயோஜனப்படுத்தலைன்னா இட் இஸ் அ வேஸ்ட், அட்டர் ஷியர் வேஸ்ட் சொல்றோமே. சோ அது தோல்வி. அப்படின்னா என்னது? இந்த ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சிட்டு நீ வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டியே, நல்ல சான்ஸ் கிடைச்சிட்டும் 18 days கோர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, இல்ல சோம்பேறியா இருக்கு, 6 மணிக்கெல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம், வேஸ்ட். அப்புறம் அடுத்த மாசம் பார்க்கலாம், அடுத்த மாசத்துக்குள்ள நம்ம உயிர் போகாம இருந்தா சரி. அப்புறம் அடுத்த மாசம் இல்லாட்டா அடுத்த வருஷம், இல்லாட்டா 10 வருஷம் கழிஞ்சு, இல்லாட்டா அடுத்த ஜென்மம். பெட்டர் லக் நெக்ஸ்ட் ஜென்மம். ஆனா கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. எப்பவுமே நம்ம வந்து வி ஷுட் மேக் யூஸ் ஆஃப் த என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அதை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மூன்றாவது என்னது, அகர்மா லெவல்ல இருக்கான். அவனுக்கு எப்படி இருக்கான்? அவனை பார்த்தா யாராவது மதிப்பாங்களா? பழைய சட்டை, ஒரு நான் அயர்ன்டு அன்அயர்ன்டு க்ளோத்ஸ், தாடி எல்லாம் ஒன்றும் இது இல்லை. he doesn't bother about his body. நான் பாடி என்ன, இட்ஸ் ஆஃப்டர் ஆல் ஒரு சட்டை தானே. இப்ப நம்மள ஒரு சட்டையை போட்டு போனா அந்த சட்டை சரியில்லையே, அதை கழட்டி வேற சட்டை போட்டுக்கணும். அதே போல அவன் என்ன நினைக்கிறான், நான் ஆத்மா தானே, இந்த உடல் இந்த மாதிரி இருக்கு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? இட்ஸ் ஓகே, ஐ எம் நாட் பாதர்ட். அப்ப அவன் என்ன பண்றான், ஹோல் டே அவன் வந்து ஏதோ ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சுட்டு இருக்கான். ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் இவங்க தான் ஞானிகள். ஆத்ம தத்துவம், ஆத்மா வந்து ஏன் இந்த மாதிரி மாட்டின்னு இருக்கு இந்த கூண்டுல, நான் இங்கேருந்து விடுபடணுமே, பகவானோட இதுல இருந்து தான் வந்திருக்கேன், நான் இதுல இருந்து விடுபட்டு எப்படி போகணும், அதுக்கு இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வேத பாராயணம் பண்ணுவோம், நல்ல ஒரு பக்தி பண்ணுவோம். அந்த மாதிரி பயனுலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். நம்ம ஏன் இந்த உடலை திரும்பி திரும்பி எடுக்கிறோம், அந்த எடுக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் அவனுக்கு நல்லா புரிஞ்சுக்கிறான். பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவங்க. இவெல்லாம் யாரு? நல்ல பக்தி பண்றவங்க, பகவானுக்கு சேவை புரியறவங்க, மிகவும் உயர்ந்தவர்கள். பார்த்தா இவன் உயர்ந்தவன் யாராவது சொல்லுவாங்களா? டை கோட் சூட் போட்டவனா தான் நம்ம இந்த காலத்துல நம்ம அவங்களதான் மதிக்கிறோம். நல்லா கார்ல வரானா அவனை மதிப்போம். இந்த மாதிரி யாராவது இருக்காங்க அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டோம், நம்ம அப்படியே போயிட்டு இருப்போம். அவனை வச்சுல யார் இருப்போம்? பெரிய ஞானியா இருக்கும். சோ இனிமே நம்ம எங்கேயா கோவில் போகும்போது இந்த குகையிலயோ யாராவது இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள உன்னிப்பு பார்க்கணும், அவங்க பாதத்தை தொட்டு வணங்கணும். நம்ம வந்து தேர் ஞானிஸ் ஆக்சுவலி. சோ இது வந்து இவங்க என்ன இது பண்ணிட்டு இருக்காங்க, பகவானை திருப்திப்படுற செயல்ல தான் ஈடுபட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்களோட பாதை எப்படி, புண்ணியமும் வராது, அவங்க பண்ற காரியத்துல புண்ணியமும் வராது, பாவம் வராது, அவங்க அப்படியே மேல போயிட்டே இருப்பாங்க. யாருடைய? பகவானுடைய உலகத்துல. எஸ், விடுவிடும் படிமா, டைம் ஆகுது. Mataji, yes, Mataji. Devan bhagayata nena, deva,
பாவய பாவயந்து யந்துவஹாம் பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரம் அவாப்ஸ்யத. கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்ச. நீ ஒரு நாள் முன்னாடி என்ன பண்ண, நமக்கு ஆல்ரெடி காலையில படிக்கிறோம், உனக்கு வெக்கேஷன் தானே. நான் இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து 4th சாப்டர் 2 3 டைம்ஸ் யூ ஜஸ்ட் ரீட் அண்ட் சி. Yes, நாளைக்கெல்லாம் Mataji. அவ்வளவு ஸ்லோகம் இல்லை. ஓகே, கொஞ்சம் படிச்சு பார்த்து வச்சுக்கோ. கொஞ்சம் ஸ்பீடா படிக்கணும்னு நான் சொல்லல, கொஞ்சம் சரளமா வரும் வாயில. ஓகே ஓகே. இதுல என்ன கொடுத்திருக்கு, Yes. கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகம் வரை. நம்ம கர்ம காண்டம் தான், காண்டம்னா அது ஒரு டிஃபரன்ஸ் தெரியணும் இப்போ. கர்ம காண்டம்னா எனக்கு வேண்டி பண்றேன், நான் வேலைக்கு போறேன், எனக்கு சம்பாதிக்கணும், அந்த பணம் என்னது, நான் சம்பாதிச்சேன், என்னுடைய மனைவிக்கு கொடுக்கணும், என்னுடைய மக்களுக்கு கொடுக்கணும், அந்த ஃபீஸ் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், நான் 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 நான். இதுதான் கர்ம காண்டால தான் இருக்கும் எல்லாரும். அதுலயே நம்ம எங்க உயரணும், கர்ம யோகம். நம்ம என்ன செயல் பண்ணாலும் பகவானுடைய திருப்திக்கு செய்யணும். எந்த வேலைக்கு போகலாம், நம்ம வேலைக்கு போகும்போது சம்பளம் வாங்கலாம், பகவானை நினைத்து பண்ணுங்க. போறதுக்கு முன்னாடி பகவான் சம்பளம் கொடுத்தாங்களா, கவர்ல கொடுத்தாங்களா, இல்ல செக் மூலமா கொடுத்தாங்களா, முதல்ல அந்த பகவானுக்கு வச்சுட்டு ஒரு நமஸ்காரம், கிருஷ்ணா எல்லாம் உங்க தயவு தான், இது மனசார நம்ம வேண்டிக்கணும். ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொல்லணும், மனசார என்ன வேண்டிக்கணும், இன்னைக்கு இந்த கம்பெனி மூடாம எனக்கு சம்பளம் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்களே, இவ்வளவு கம்பெனி மூடுறாங்க, எனக்கு இன்னமும் எனக்கு ஒரு கேலிபர் இருக்குன்னு அவங்க என்னையும் வச்சிருக்காங்க, அந்த கம்பெனியை தழைச்சு நிக்கிறது, இதுக்கு எல்லாம் உன்னுடைய அருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு ஒரு கும்பிடு. எது பண்ணினாலும் பகவானுக்கு ஒரு கும்பிடு போட்டு அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, மனதார பகவானை நினைத்து அந்த மாதிரி பண்ணும்போதுதான் இது என்னது, அதுக்கு என்ன, அந்த மாதிரி செயலுக்கு என்னது, கர்ம யோகம். பகவானை நினைத்து பண்றது எல்லாமே யோகம். யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். இதனால் மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவரும் செழிப்பு ஆட்சி செய்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம், டெமிகாட்ஸ் எல்லாம் தேவர்களை வழிபடக்கூடாது. சில பேர் அப்படி சொல்லுவா, ஓ பகவத்கீதையில நீங்க எல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்றீங்க, வேற மற்ற தேவர்களை எல்லாம் மதிக்க கூடாது, பூஜை பண்ணக்கூடாது சொல்றீங்களே. சொல்லவே இல்லை, பகவத்கீதையிலே கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்கு, யாகங்கள் செய்யுங்க, கணபதியா, முருகனா, சிவனா, அப்புறம் என்னது தேவி, ஐயப்பன், வாட் எவர் யூ நேம் இட், எல்லா யாகங்கள் நீங்க வந்து பண்ணும்போது என்னது, எந்த தேவர்களை குறித்து நீங்க அந்த யாகம் பண்றவங்களோ அவங்க சந்தோஷப்படுறாங்க, அந்த தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். அப்படின்னா என்ன அர்த்தம், நம்மளை எப்படி மகிழ்விப்பர், நம்ம கேட்கிற வரன், நம்ம என்ன கேட்டு பண்றோமோ, ஒரு நல்ல பிசினஸ் எனக்கு நல்லா தழைக்கணும், இந்த ஒரு டீல் பேசியிருக்கேன், உனக்கு 4 சதுரத்தை இங்க உடைக்கிறேன், அது எதுவும் பண்ணுவோம் நம்ம. அது வந்து அவங்க ரொம்ப திருப்திப்பட்டு அவங்க வந்து அது நிறைவேற்றியும் வைப்பாங்க. உங்களை மகிழ்விப்பர்னா என்னது, அதை நிறைவேறும். மார்க் வேணும், மார்க் வேணும், மார்க் வேணும், ரிசல்ட் வந்தாச்சு, நல்ல மார்க், நீங்க எதிர்பார்த்த மார்க் வரும். ஐ எம் சோ ஹாப்பி, இந்த தேவன், நான் அந்த கோயில் போனேன், நல்ல ஒரு இஃபெக்டிவ் கோயில், அதை 4 தவிர்த்து இல்ல, நான் 10 பிரதட்சணம் பண்ணேன், 2 என்ன செவ்வாய்க்கிழமை விட்டு விளக்கேத்தினேன், எல்லாம் வந்து சரியாயிடுது, அது ஒரு நம்பிக்கை வந்துடும். ஏன்னா தேவர்களும் சந்தோஷப்படுவாங்க, நீங்க நினைக்கிறது கொடுக்கவும் செய்வாங்க. இதனால் மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவரும் செழிப்பு ஆட்சி செய்ய இது முடிவாருது. ஏன்னா பகவானும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி, அப்ப 2 பேரும் சேர்ந்து ஒத்துழைப்பால் பண்றாங்க. செயல் பௌதிக வாழ்க்கை, கர்ம காண்டம், கர்மயோகம். பௌதிக வாழ்க்கையில என்னெல்லாம் நம்ம பண்றோம், கர்ம காண்டம் நான் எனக்கு வேண்டி பண்ணினா அது எப்படி இருக்கும், இல்ல பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம் அந்த மாதிரி பண்ணா எப்படி இருக்கும். செயல் பாவம் புண்ணிய செயல், பௌதிக வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணுவோம், நம்ம ஒரு பாவமும் செய்வோம், புண்ணியமும் செய்வோம். பாவம் எல்லாம் பண்றதே இல்லைன்னா, நடந்து போயிட்டே இருக்கும் சொல்லுவேன், நீ நடந்து போயிட்டே இருக்கும்போது இல்ல கொசு நம்மள கடிக்கிறது, கடிச்சதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு கொசு வந்து இருக்கும், அந்த கொசு நம்மளை கடிச்சு போயிட்டே இருக்கும், இன்னொன்னு கொசு வருது, அதை போயிட்டு அடிப்போம். அதுக்கு கோவம் வருமா வராதா, நான் என்ன பண்ணேன், நான் உன்னை வந்து கடிக்கவே இல்லை, நான் பாட்டுக்கு போயிருந்தேன், என்ன போயிட்டு நீ ஏன் வந்து துன்புறுத்தினேன்னு சொல்லிட்டு அது கோவம் வரும். சோ இதெல்லாம் பாவ செயல் தான் நம்ம. அப்ப இந்த பாவம் புண்ணிய செயல்கள்லாம் நம்ம பௌதிக வாழ்க்கையில இருக்கும். கர்ம காண்டிகள் என்னது, அதுவும் அவங்க வந்து பாவ செயல், என்னது பாவம் செய்வாங்க, பாவமின்மையும் செய்வாங்க, நல்ல விஷயங்களும் பண்ணுவாங்க. பாவமின்மைனா இது புண்ணியம், கெட்ட விஷயங்களும் பண்ணுவாங்க, கொலை கொள்ளை திருட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. இல்ல பகவான் பகவான் சொல்லிட்டு அந்த மாதிரி தம்பட்டம் அடிப்பாங்க, நான் பண்றேன் யாகம், நான் பண்றேன் எல்லாரும் வாங்க அப்படின்னு. இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க, புண்ணியமும் வரும் பாவம் அந்த மாதிரி செயல் பண்ணுவாங்க. கர்ம யோகம் பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன ஆகும், பாவமின்மை, புண்ணியமின்மை. இப்போ நம்ம வந்து இப்போ சமையலே பண்றோம், சமையல் எங்கேயிருந்து வரும், இது காய்கறி எங்கேயிருந்து எடுக்கிறோம், இது மார்க்கெட்ல இருந்து வாங்குறோம். ஓகே, அந்த மார்க்கெட்ல எங்கேருந்து வருது, காய்கறி செடியில இருந்து பறிச்சுதானே வரும், அந்த செடியில இருந்து பறிக்கும் போது அதோட உயிர் போயிருக்கும் இல்லையா. அது இப்படி ஒரு கத்திரிக்காயை அந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம், அந்த கத்திரிக்காய் ஒரு 4 நாளைக்கு வச்சோம்னா அப்படி வந்து இப்படி போயிடும். ஏன்னா அது செடியில இருக்கிறது வரைக்கும் நல்லா செழிப்பா இருக்கும், அது உடைச்சு நம்ம கொண்டு வந்தோம்னா என்ன, அதோட கொஞ்சம் இது ஸ்லோ டவுன் ஆயிடும், அப்படி என்னது சுருங்கி போகும், அழிந்து போகும், அப்புறம் அழுகியே போயிடும் அந்த மாதிரி. சோ அதெல்லாம் பாவம் தானே பண்றோம், ஒரு நல்ல செடியில இருந்து இதை எடுக்கிறோம். ஐம் நாட் டாக்கிங் அபவுட் ஃபிஷ் சிக்கன் அதெல்லாம் சொல்ல, ஈவன் காய்கறியே நம்ம அந்த மாதிரி பண்றதும் அதுவும் ஒரு பாவ செயல் தான் இல்லையா. அந்த மாதிரி அப்போ
ஆனா என்ன பண்றோம், கர்ம யோகம் பகவானுக்காக நம்ம வந்து அதை அர்ப்பணம் பண்ணிடணும். நம்ம அந்த காய்கறி கொண்டு வந்தோமா, எல்லாம் சமைச்சோமா, முதல்ல பகவானுக்கு அர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோம்னா அந்த சாப்பாடு என்ன ஆயிடும், பிரசாதம் ஆயிடும். இப்ப நம்ம கோயில்ல எல்லாம் பிரசாதம் கொடுக்குறாங்க இல்லையா, எப்படி அது பிரசாதம்னு பேரு, கோயில்ல சமைக்கிறாங்க அதனால பிரசாதம், நம்ம வீட்டுல சமைச்சா பிரசாதம் இல்லை, அந்த மாதிரி கிடையாது. வீட்லயும் பிரசாதம் பண்ணலாம். பகவானுக்கு ஆஃபர் பண்ணினோம்னா அது பிரசாதமா மாறிவிடும். அது தண்ணி கொடுக்கலாம், நீ தீர்த்தம் கொடுக்குறாங்க இல்லையா, கோயில் எல்லாம் தீர்த்த பிரசாதம் சொல்லுவோம். தண்ணி தான், குழா தண்ணி தான், அதுல கற்பூரம் போட்டு நம்ம போட்டு அவ்வளவு நல்லா இருக்கும். அது ஒரு டிராப் விட்டாலும் இப்படி பண்ணி நம்ம எல்லாம் அப்படியே எல்லாம் தேய்ச்சுப்போம். ஏன்னா அது வந்து இவ்வளவு மகத்துவம் நம்ம கொடுக்குறோம். அது வீட்டிலேயே பண்ணலாமே, வீட்லயே அந்த மாதிரி எல்லாம் வச்சு பகவானுக்கு வச்சு ஒரு கும்பிடு போட்டு அந்த தீர்த்த பிரசாதமே எல்லாரும் கொடுக்கலாம். அது பிரசாதமா மாறிவிடும். ஏன்னா பகவானுக்கு ஆஃபர் பண்றோம் முதல்ல. சோ அது வந்து கர்ம யோகம். யோகம்னா என்னது, பகவானை நினைத்து எந்த செயல் பண்றோம் அது வந்து கர்ம யோகமா மாறிவிடும். அதனால என்னது, பாவமின்மை புண்ணியமும் இல்லை. பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது அது பாவமும் நமக்கு தொத்தாது, புண்ணியமும் தொத்தாது, ரெண்டும் வேண்டாம். ஏன்னா நம்ம அப்படியே நேர்பாதையில போயிட்டே இருக்கோம். விருப்பம் என்னது, சுயநலம். இந்த மாதிரி பௌதிக வாழ்க்கையில என்ன இருக்கும், அந்த என்ன மாதிரி விருப்பம், நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா வாழணும், அதனாலதான் இந்த இந்த வேலை போறாது, இந்த சம்பளம் போறாது, வேற வேலைக்கு போகலாம், இன்னும் நிறைய சம்பளம் வரும், இன்னும் நல்ல பதவி வரும், எனக்கு நல்ல புகழ் இருக்கும், எல்லாரும் என்ன மதிப்பாங்க, கார் கொடுக்குறாங்க, ஷாஃப்ட்வேர் ட்ரிவன் கார், அப்படி எல்லாம் நம்ம சுய சுய விருப்பம், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சுயநலம் தான். இப்போ கர்ம காண்டம் வந்து பல நோக்கு செயல். இதில் எங்க கொண்டு போய் விடுவது, இதனால உனக்கு புண்ணியம் வரும், நம்ம எனக்குன்னு நம்ம பண்ணும்போது புண்ணியம் பாவம் ரெண்டுமே வரும். ஸோ இதெல்லாம் பல நோக்கு செயல்கள். ஆனா பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணும்போது அந்த மாதிரி இதுல இருந்து அந்த மாதிரி காரியம் எப்படி, என்னோட விருப்பம் என்ன விருப்பம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். நான் எது பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணணும். அதுல பற்றின்றி கடமையை செய்வது. நான் எனக்கு வேண்டி பண்ணல, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நான் இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றேன், பகவானை திருப்திப்படுறதுக்கு ஒரு மாலை ஜபம் பண்றேன். அந்த மாதிரி எல்லாமே பகவானை சார்ந்து நம்ம பண்ணும்போது என்னது, இது only it is my duty to keep my lord happy. இதனால என்ன வரும், அது பகவான் டிபார்ட்மெண்ட். ஏன்னா பகவானே சொல்லிட்டார், கர்மா பண்ணு. போன சாப்டர்ல சொன்னார், கர்மா பண்றதுக்கு தான் உனக்கு அதிகாரம், அதை எதிர்பார்க்காதே, இதனால எனக்கு என்ன கிடைக்கும்னு எதிர்பார்க்காதே, அது உன்னுடைய உனக்கு அதிகாரமே நான் அது கொடுக்கல அப்படிங்கிற. அப்புறம் செயலை பற்றி அறிவு என்னது, நானே அனுபவிப்பாளன், நான் வேலைக்கு போறேன், நான் அனுபவிக்கிறேன், இது ஒரு போனஸ் கிடைக்கும், நான் அங்க ட்ரிப்புக்கு போவேன், இந்த பைசா வச்சு நான் ஒரு வீடு வாங்குவேன், எல்லாம் நான் அனுபவிக்கணும், நான் தான் இருக்கும் இந்த இதெல்லாம் பௌதிக வாழ்க்கையில. அதுவும் அதே தான், கர்ம காண்டன்லயும் என்னது, நான் அந்த ஃபேக்டர் தான். கர்ம யோகமா அவன் பண்ணுவது என்னது, தன்னை உரிமையாளராக அவன் கருதுவதில்லை. எது கிடைத்தாலும் பகவான், நீ என்ன பிச்சை போட்டிருக்கப்பா, நல்ல கம்பெனில உத்தியோகம் கொடுக்கு, எனக்கு நல்ல வந்து அவங்க பேரும் புகழும் கொடுத்ததே நீங்க தான், எனக்கு வந்து இது வரைக்கும் அவன் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி எனக்கு வந்து சம்பளம் எல்லாம் போட்டு கொடுக்குறான், பதவி உயர்வு கொடுக்குறான், தேங்க்யூ பகவானே, யூ மேட் மீ திஸ் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு அந்த கிரெடிட் எல்லாம் பகவானுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, நான் அதோட உரிமையாளர் இல்லை, நான் நல்லா ஸ்மார்ட் தான், ஆனா அது ஸ்மார்ட்டா என்ன ஆக்கினது யாரு, நீங்க தான். ஏன் மேல ஒரு பக்கத்துல நேற்று இருக்கான், அவன் ஸ்மார்ட்டா இல்லைன்னா அவனை மாதிரி நான் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஆக்காம என்ன நல்லா ஸ்மார்ட்டா படைத்திருக்கேன், நான் நல்லா படிக்க என்னை வச்சியே, எல்லாம் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே நினைக்கணும். அப்புறம் பகவான் மீதான நம்பிக்கை. பௌதிக வாழ்க்கையில இருந்து பகவானே மறந்தவர். ஏன்னா நான் நேரம் இல்ல, காலையில இருந்து எங்க 6 மணி கிளாஸ்லாம் வர முடியாது, சமைக்க வேண்டாமா, பசங்களை அனுப்ப வேண்டாமா, ஆமா, அப்புறம் நான் ஆபீஸ் போனா, ஆமா, அப்புறம் மத்தியானம் ஆபீஸ் இருப்பேன், ஆமா, சாயந்தரம் வந்தா எஸ் அது டயர்டு, அப்புறம் திரும்பி வந்து சமைக்கணுமே, இதே வேலையிலேயே இருப்போம் ஃபுல் 24 hours. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா நான் நல்லா இருக்கணும், பகவானை மறந்தவர்கள் வாழலாம், பகவானை உபயோகப்படுத்துறார். அப்படின்னா என்ன அர்த்தம், கர்ம காண்டத்துல என்னன்னா, எனக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா அப்ப அந்த கோயில் போவேன், நான் விளக்கேற்றுவேன், இது வேணா இது அங்க பிரதட்சணம் வேணா கூடி பண்ணுவேன், சதுர்த்தேங்காய் உடைப்பேன். ஏன்னா என்னுடைய காரியம் ஆகணும், எனக்கு நல்ல பதவி கிடைக்கணும், நல்ல மார்க் கிடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், 8 நாள் இது பண்ணுமா பண்ணிடுறேன், ஏன்னா எனக்கு நல்ல மார்க். இப்போ பகவானை நம்ம உபயோகப்படுத்தும். ஆனா கர்மயோகத்துல அந்த மாதிரி பண்ண மாட்டோம். கர்மயோகத்துல என்னது, பகவானால் உபயோகப்படுத்துபவர். பகவானுக்கு எல்லாம் பகவானை கிருஷ்ணார்ப்பணம்னு பகவான் பாப்பாரு, ஓ நீ இவ்வளவு எல்லாம் எனக்கு ஆஃபர் பண்றியா, சரி சரி, ஐ வில் யூஸ் யூ ஃபார் ஆல் த குட் இஃபெக்ட்ஸ். உனக்கு எல்லாம் குட், எல்லாமே குட் பெட்டர் பெஸ்ட் அப்படிதான் உனக்கு போயிட்டு இருக்கும், நீ என்ன சார்ந்து இருக்க. சோ பகவான் நம்மளை யூஸ் பண்ணுவார் அந்த மாதிரி. அப்புறம் அடையும் பலன்கள் என்னது, பௌதிக வாழ்க்கையில நம்ம பண்ற கர்ம காண்டம், எனக்கு வேண்டி பண்றேன், எனக்கு அப்ப என்னது, புண்ணியமும் கிடைக்கும் பாவமும் கிடைக்கும். நரகம் ஸ்வர்க்கம், ஏதோ நரகத்துக்கு போவோம் பாவ செயல் பண்ணோம்னா, இல்லாட்டா சொர்க்கத்துக்கு போவோம். பெரும்பாலும் சொர்க்கம். ஏன்னா அது கர்ம காண்டம் பண்றவங்க என்னது, நல்ல விஷயங்கள் பண்றாங்க, நல்ல ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றதோ அந்த மாதிரி பண்றாங்க, யாகம் யஜ்யம், ஓகே, அவன் நல்ல தற்பெருமையே பண்ணினாலும் என்னது, நல்ல விஷயம் தானே பண்றான், அப்போ அவனுக்கு மோஸ்ட்லி அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும். கர்மயோகம் பண்றவனுக்கு என்னது, சொர்க்கமும் கிடையாது நரகமும் கிடையாது, என்னது அப்படியே போயிட்டு இருக்கான், எங்க முக்திக்கான பாதையில அவன் போயிட்டு இருக்கான். சோ விச் இஸ் பெட்டர், முக்தி அடையிறது பெஸ்டா, இல்ல இப்ப புண்ணியம் பாவம் வர்றது பெஸ்டா. புண்ணியம் கிடைச்சாலே என்னது, அதை அனுபவிச்சுட்டு திரும்பி பிறவி எடுக்கணும்,
பாவம் கிடைச்சாலும் அதோட பனிஷ்மெண்ட் எல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி வந்து பிறவி எடுக்கணும். திரும்பி எப்பதான் அப்புறம் பகவானுடைய இடத்துக்கு போறது? இந்த ட்ரெயின் மூவே ஆக மாட்டேங்கிறது, இங்கேயே நிக்கிறது, அப்புறம் எப்படி போறது? ஆனா முக்தி அடையறவன் என்னது அப்படியே போயிட்டே இருக்கான் அவனோட ஜேர்னில. சோ இது வந்து டீடைல் எக்ஸ்பிளனேஷன். எஸ் 13 படிமா. 13 माताजी 13 சொன்னேன். यज्ञशिष्टाशिनः सन्तु मुच्यते सर्वकिल्पिषैः पुञ्जते ते त्वकं पापा ये पसन्त्यात्मकारणात् அதுலயே விழலமா, எவ்வளவு முள்ள படிக்கிற, கேட்கவே இல்ல. யஜ்ஞ சிஷ்டாசின சந்தோ இப்போ முச்சியந்தே சர்வ yes கில்பிஷை माताजी புஞ்சதே தே த்வகம் பாபா ஏ பச்சந்தியாத்ம காரணாத். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அதான் தேர்ட் சாப்டர், ஃபோர்த் இனிமே வர இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ், ஸ்லோகம்ஸ். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். நம்ம எல்லாம் பக்தர்கள் தானே, கிருஷ்ண கதைகள் கேட்கறதுக்கு கிருஷ்ணா என்ன சொன்னார்னு ஆர்வத்தோட தான் வந்திருக்கோம். அப்ப நம்ம என்ன பண்றோமா? பண்ணணும். ஆக்சுவலி என்ன பண்றோம்? முதல்ல யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை, அப்படின்னா இந்த பகவானுக்கு முதல்ல அர்ப்பணித்தோட்டும் அந்த உணவை தான் நான் உண்கிறேன். அந்த மாதிரிதான் பக்தர்கள் இருப்பார்கள். இன் ஜெனரல் வி ஹவ் டு ஆஃபர் டு த லார்ட். பகவானுக்கு வந்து உணவா இருக்கட்டும், துணியா இருக்கட்டும், இப்ப எல்லாம் நினைச்சா ஆன்லைன்ல நம்ம பர்ச்சேஸ் பண்றோம், வாங்கினோம், போட்டுட்டோம், போயிட்டோம். அந்த மாதிரி இருக்கிறோம் இந்த காலம். அப்படி இல்லை. முன்னாடிலாம் அந்த காலத்துல எல்லாம் எப்படின்னா தீபாவளிக்கு தீபாவளி தான் வாங்குவாங்க. அப்ப என்னது, இன்னைக்கு அந்த பழக்கம் இருக்கு இல்லையா? தீபாவளினா என்னது, அந்த இதுல வச்சு மஞ்சள்லாம் தடவி, பெரியவங்க யாராவது வீட்டுல இருந்தா மஞ்சள் தடவி அன்னைக்கு தீபாவளி பண்ணோம். இன்னைக்கு அதை ஃபாலோ பண்றோம். ஆனா அது தீபாவளி இல்லாததுக்கு நம்ம வாங்குறோமே, அதெல்லாம் எங்க அர்ப்பணம் பண்றோமா? பண்ணணும். அது பர்ஸா இருக்கட்டும், ஒரு சின்ன பொருளா இருக்கட்டும், ஒரு சின்ன பென்சிலா இருக்கட்டும், எது வாங்கினாலும் முதல்ல பகவானுக்கு அது வச்சு ஒரு கும்பிடு போட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணோம். அது சாப்பாடா இருந்தாலும் சரி, துணியா இருந்தாலும் சரி. சோ யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். ஒரு பாவம் அவனை தொத்தாது. தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். இல்ல இன்னைக்கு எனக்கு வந்து இது சாப்பிடணும்னு இருக்கு, ஏன்னா சம்திங் எனிதிங் நமக்கு பிடிச்சா போல ஏதோ சாப்பிடணும், பண்ணினே சாப்பிட்டேன். இதனால் என்ன பண்றான்? பாவத்தையும் உண்கிறான். ஏன்னா பகவான் ஆஃபர், பகவான் பார்த்துருக்காரு. இப்ப ஏன்னா உள்ளே உட்கார்ந்துருக்காரு, உள்ளே பரமாத்மா இருக்காரு, எல்லா இடத்துலயும் பகவான் இருக்காரு. ஓ நீ சமைச்சியா, சரி எனக்கு கொடுப்பேன் பாக்குறேன், நீ பாட்டுக்கு சாப்பிட்டு இருக்க, எனக்கு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி பகவான் பார்த்துருக்காரு. ஆனா பக்தர்கள் என்ன பண்ணுவா? கிருஷ்ண பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவா? முதல்ல கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணுவா. முதல்ல டேஸ்ட் எல்லாம் பார்க்காம பகவானுக்கு ஆஃபர் பண்ணது பிரசாதமா எடுத்து சாப்பிடுவாங்க. சோ அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அவங்க எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபடுகிறார்கள். ஆனா பக்தர்கள் இல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்க? கிருஷ்ண பக்தி எல்லாம் இல்லாதவங்க, எனக்கு இன்னைக்கு சாப்பிடணும், இது எனக்கு சாப்பிடணும் தோன்றுது, நான் பண்ணினே சாப்பிட்டேன், இது பண்ணே சாப்பிட்டேன், இங்க போன தோன்றுது போனே வந்தேன், அந்த மாதிரி. சோ நம்ம எப்படி இருக்கணுமாம்? பகவான் பக்தர்களா இருக்கணும். பகவானுக்கு முதல்ல ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். ஏன்? ஏன்னா இதுதான் ரீசன். படிமா 14. yes माताजी अन्नाद् भवन्ति भूतानि पर्जन्यात् संभवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञः कर्म समुद्भवः ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணோம்? திரும்பி அதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இப்ப வந்து இது இருக்கு என்னது, இது இங்க இருந்து ஆரம்பிக்கலாம். கிருஷ்ணா இப்ப நம்ம யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றதுக்கு என்ன வேணும்? ஒரு ஸ்லோகம் எல்லாம் படிக்கணும் இல்லையா? அந்த என்னது ரிக்வேதம், யஜுர்வேதம், இந்த வேதங்கள் எல்லாம் கொடுத்துருக்கு. அதுதான் நம்ம வந்து அந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்லிதான் வந்து யாகம் யஜ்ஞம் பண்றாங்க. இது எழுதினது யாரு? கிருஷ்ணர் தான் சொல்லி முனிவர்கள் எழுதியிருக்கார்கள் இல்லையா? ஸ்ருதி காதால கேட்டிருக்காங்க முனிவர்கள்லாம், சில இதெல்லாம் காதால கேட்டு அப்படியே அந்த ஒரு பரவச நிலையில அவங்க கேட்டிருக்காங்க, எழுதுறாங்க. கேட்டு கேட்டு பகவான் சொல்றதை கேட்டு கேட்டு எழுதுறாங்க. இதெல்லாம் ஸ்ருதி வாக்கியம். இதெல்லாம் ரிக்வேதம், யஜுர்வேதம். இதுல உள்ள அந்த என்னெல்லாம் ஸ்லோகம் இருக்கோ அதுதான் வந்து யாகம் யஜ்ஞத்துக்கு பயன்படுத்துறாங்க. இந்த யாகம் யஜ்ஞம் பண்ணதான் மேகங்கள்லாம் உருவாகிறது. அந்த மேகங்கள் உருவானாதான் நல்ல மழை பெய்யும். அந்த நல்ல மழை பெஞ்சாதான் இந்த பயிர்கள்லாம் வளையும். அந்த பயிர்கள் வளைஞ்சாதான் நம்ம வீட்டுக்கே காய்கறி கொண்டு வரலாம். அப்ப அந்த காய்கறி கொண்டு வந்தா என்னது, நான் சாப்பிடணும், அதுக்கு இல்ல. இதெல்லாம் ரீசன் யாரு? கடவுள் பகவான் தேர்ந்துதான் ஆரம்பிச்சது. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? முதல்ல கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணோம். கடவுளை என்னைக்காவது நம்ம 4 இட்லி வச்சு அப்பா 3 முசுக்கிட்டாரு அன்னைக்கு. எங்கிட்ட இருந்ததே மாவு கம்மி, அவருக்கு கொடுத்துட்டு அவரே சாப்பிட்டா நாங்க என்ன சாப்பிடுறது? வேண்டாம் வேண்டாம் கடவுளுக்கு கொடு. அந்த மாதிரி இருந்தாலும் ஒப்புத்துக்கலாம். ஆமா கரெக்ட் தான், என்ன பகவான் இவ்வளவு சாப்பிடுறான்னு. பகவான் கண்டருளை பண்ணும், அவ்வளவுதான். பகவான் பார்த்தாலே அவர் திருப்தி ஆயிடுறார். அவருக்கு கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் இருந்தாலே போறோம். அது மாதிரி கொடுத்து நம்ம வந்து பண்ணும்போது என்னது, இட் பிகம்ஸ் வெரி ஹாப்பி. அப்போ பகவான் நமக்கு அனுகிரகம் பண்றாரு, நல்ல ஆசைகள் வழங்குறாரு. அது பண்றது கஷ்டமே இல்லையே இல்லையா? நம்ம இனிமேல இருந்து அது பண்ண பார்க்கணும், ட்ரை பண்ணலாம். என்னைக்கா ஒரு நாள் ஆரம்பிக்கலாம், 2வது நாள் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தினமுமே நம்ம வந்து பகவான் நம்ம என்ன சாப்பிடுறோமோ பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ் கிவிங் பிரேயர் அது கொடுத்துட்டு ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லி நம்ம எடுத்து சாப்பிடலாம். 4 இட்லி வச்சோன்னா அந்த 4 இட்லி அப்படியே இருக்கும், நமக்கு சாப்பிடலாம்.
அவர் எடுத்து சாப்பிட்டுட்டு நமக்கு உள்ள பத்தியா இன்னைக்கு என்னோட பிரேக்ஃபாஸ்டே எல்லாம் அவரே சாப்பிட்டு விட்டார். எனக்கு இல்லைன்னா அந்த இது வராது, கம்ப்ளைண்ட் வராது. சோ இதான் இதுல கொடுத்திருக்கு. அனைத்து உயிரினங்களும் மழையிலிருந்து வரும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்களை சார்ந்து வாழ்கின்றன. அது மனிதர்களா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும். யானை டன் கணக்குல சாப்பிடும். எறும்பு சின்ன ஒரு சர்க்கரையே நக்கி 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 ஒரு வாரமா சாப்பிட்டு. ஆனா எல்லா உயிர்களுக்கும் என்னது சாப்பாடு வேணும். சோ அந்த அந்த உயிர்களுக்கு சாப்பாடு எங்கிருந்து வருது? தானியங்களை சார்ந்து வாழ்கின்றன. யஜ்யம் தியாகம் செயல்திறனால் மழை உருவாகிறது. இப்ப இந்த தானியங்கள் எதால வருது? மழையால வருது. இந்த மழை எதால வருது? யாகம் யஜ்யம் பண்றதுனால அது மாதிரி வருது. இந்த யாகம் யஜ்யம் இதை எப்படி பண்றாங்க? ரிக்வேதம், யஜுர்வேதம் இந்த வேதங்கள்ல கொடுத்திருக்கு. அதை வந்து ஃபாலோ பண்ணி பண்றாங்க. இந்த வேதம் கொடுத்தது யாரு? கடவுள் தான் கொடுத்திருக்காரு. சோ அதே தான் இங்க கொடுத்திருக்கு. யஜ்யம் தியாகம் செயல் திறனால் மழை உருவாகிறது. மேலும் யஜ்யம் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளால் பிறக்கிறது. இது லைக் விஷஸ் சர்க்கிள். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? கடைசியில வரும் இந்த இது நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா திரும்பி பகவானுக்கு ஒரு ஆஃபரிங் பண்ணி, தேங்க்யூ பகவான் இவ்வளவு எல்லாம் நீங்க கொடுத்திருக்கீங்க. அப்படி ஒரு காற்றா இருக்கட்டும், மழையா இருக்கட்டும், இதெல்லாம் இல்லைன்னா நாங்க எப்படி வாழ்வோம்? அவங்களுக்கு ஒரு பகவானுக்கு ஒரு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். சோ இதுதான் தியாகத்தின் சுழற்சி. என்னது? இறைவன் என்ன கொடுக்கிறார்? வேதங்களை கொடுத்திருக்கார். அந்த வேதங்கள் என்னது? அது கடமையா. இப்போ கடமைனா இங்க ஃபார்மிங் காட்டிருக்காங்க. நம்ம அந்த வேதங்கள் என்ன கொடுத்திருக்கு? அது நம்ம ஃபாலோ பண்ணணும். யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணணும். அது வந்து அந்த மாதிரி பண்ணும்போது என்னது? மழை உண்டாகும். இந்த தியாகத்தினால என்னாகும்? மேகங்கள்லாம் கூடி மழை வரும். அந்த மழையினால என்னாகும்? நிறைய தானியங்கள்லாம் உற்பத்தி ஆகும். அந்த தானியங்கள் எல்லாம் வைத்து நம்ம வந்து சமைத்து பகவானுக்கு எகன் ஒரு தேங்க்ஸ் கிவிங் பிரேயரா ஆஃபர் பண்ணிட்டு ஒரு ஹரே கிருஷ்ண நாமஜம் சொல்லிட்டு நம்ம எடுத்து பிரசாதமா அதை எடுத்து உண்ணலாம். எதெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்றோமோ அதெல்லாம் பிரசாதமா மாறிவிடும். கோவில்ல தான் பிரசாதம் நினைக்க கூடாது. கோவிலையும் அண்டான் குண்டான்ல எல்லாம் சமைப்பாங்க. எல்லாத்தையுமே அந்த கோவில் விக்கிரகத்துக்கு முன்னாடி வைக்கிறாங்க. இல்ல ஒரு சின்ன ஒரு கிண்ணத்துல ஒரு பிளேட்ல கொண்டு போய் பகவானுக்கு வச்சு நெய்வேத்தியம் திரையெல்லாம் போட்டுடுவாங்க. அந்த டைம்ல எல்லாம் கிடுகிடுன்னு எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி அவருக்கு வந்து சாப்பாடு எல்லாம் வச்சு எல்லாம் பண்ண அப்புறம் திரைய திறந்து அதெல்லாம் எடுத்துன்னு போயிடுவாங்க. அப்புறம் என்னது? எங்கெல்லாம் நம்ம சமையல் அறையில எந்த பெரிய பெரிய பாத்திரத்துல எல்லாம் சமைச்சாங்களோ அதுலயே போட்டு மிக்ஸ் பண்ணி, வாங்க டைம் ஆயிடுத்து எல்லாரும் வாங்க சாப்பிட பிரசாதம் வழங்குறோம் அப்படின்னு. பிரசாதம் என்னது? பகவானுக்கு ஆஃபர் பண்ணதே திரும்பி அதுல மிக்ஸ் பண்ணி நமக்கு அது பிரசாதங்கிற பேர்ல நம்ம கொடுக்குறாங்க. இது நம்ம வீட்லயும் பண்ணலாம். தண்ணி பிரசாதம், நம்ம என்ன சமைச்சாலும். பட் அதுக்குன்னு சிக்கன், கோழி, மீன், என்ன இல்லாம பேர் உண்டு அதெல்லாம் கொடுக்க கூடாது. பகவான் அது கேட்கலை. இனிமே வரப்போற சாப்டர்ல அதையும் பார்க்கலாம். அப்போ பகவானுக்கு என்னெல்லாம் வழங்கலாம் அது கொடுத்துருக்கு. எஸ் படிமா. 21. தியாகம்னா என்ன மாதாஜி? என்னமா சொல்லுமா? தியாகம் ஆஹ் இதுக்கு முன்னாடி முன்னாடி ஸ்லைட்ல தியாகம்னு போட்டிருக்கு மாதாஜி. தியாகமா? தியாகம். ஹரே கிருஷ்ணா. கேசவ எனக்கு கேட்க மாட்டேங்குதுமா. என்ன கேக்குற? எஸ் மாதாஜி. தியாகமா? அப்படின்னு என்ன மாதாஜி? தியாகம்னா யாகம் தான். யாகம் தியாகம்ங்கிறது பகவானுக்கு ஆஃபர் பண்றது தியாகம் தானே. ஐம் நாட் யூசிங் இட் ஃபார் மை செல்ஃப். நான் வந்து எல்லாமே அவருக்கு ஆஃபர் பண்ணேன். அப்படின்னா இப்ப நம்ம வீட்டுல வந்து இப்போ குழந்தை இருக்குன்னா என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் தியாகம் பண்ணிடுறோம். நம்ம சாப்பிடறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை கொடுத்து விடுறோம். அது சாப்பிடும். நம்ம கிட்ட இல்லைனாலும் என்ன, 2 பிஸ்கெட் இருக்கு. அந்த பிஸ்கெட் என்ன பண்ணுவோம்? குழந்தை இருக்குல்ல அது கொடுத்து விடலாம். அது அழகா ஆசையா சாப்பிடுறது. அதை பார்த்து நம்ம ஆனந்தப்படுவோம். அது தியாகம் தானே. யூஆர் ஜஸ்ட் சாக்ரிஃபைசிங். சாக்ரிஃபைஸ் நான் யாகத்துக்கு பதிலாதான் அப்படி போட்டிருக்காங்கன்னு நினைச்சிருக்கேன் மாதாஜி. தியாகம் தான். எல்லாமே சாக்ரிஃபைஸ். சாக்ரிஃபைஸ்னா பகவானே திருப்தி. சிவாய் மாதாஜி நீங்க சொல்லுங்க. நீங்க இது படிக்கிறேன் மாதாஜி. அடுத்த ஸ்லோகா படிக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணீங்களா? ஆமா மாதாஜி. ஓகே. நான் நிச்சயம் நீங்க ஏதாவது சொல்றீங்களான்னு. சோ தியாகம் இஸ் ஒன் சாக்ரிஃபைஸ் இல்லையா? நம்ம சாக்ரிஃபைஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் பண்றோம். we are offering to the Lord. ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். இதெல்லாம் தான் சாக்ரிஃபைஸ். யாகம், யஜ்ஞம், தியாகம் இதெல்லாமே இங்க இருக்கிறதே தெரியும். படிங்க மாதாஜி. சிவகாமி மாதாஜி. அது ரொட்டீன் ஆயினே இருக்கு மாதாஜி ஸ்கிரீன். ஓகே. यद्यत् सारथि श्रेष्ठस् न तद एवदरो जनः यनत् प्रयाणं गुरुदे लोकोस्त अनुवर्तते. ஒன்னே ஒண்ணு தப்பாயிடுது. சயத் சயத் பிரமாணம் குருதே. கரெக்ட். ஒன்லி ஸ்லிப் ஆஃப் த டங். ஓகே. இவங்களும் வந்து புது டிவோட்டி தான். ஜஸ்ட் 2 மாசம் முன்னாடி ஜாயின் பண்ணவங்க தான். ஆனா எல்லாரும் இப்ப சேவால வந்திருக்காங்க. ஸோ இஸ் ஆல்சோ an admin of 7 PM. அப்ப அது என்னது? எல்லாம் வந்து புது புது டிவோட்டி இப்பதான் படிக்கிறாங்க. எல்லாம் ஸ்லோகம் எல்லாம் படிக்கிறாங்க. அப்ப உங்களுக்கும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி அந்த மாதிரி கிடைக்கும். சோ இது என்னது? முன் உதாரணமாக இது. இப்ப நம்ம என்ன பண்ணினாலும் என்னது? நம்மளை வந்து பின்பற்றவர்கள் இருப்பாங்க. நம்ம வீட்டுல இல்லையே நான் தான் கடைக்குட்டி, என்னை யாரு பின்பற்றாங்கன்னு யாரோ ஒரு ஃப்ரெண்டாவது இருப்போம்.
ஏய் நீ எவ்வளவு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறல்ல, எனக்கும் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணும். ஏய் நீ எவ்வளவு நல்லா படிக்கிறல்ல, எனக்கும் படிக்கணும். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கும் நம்ம கிட்ட ஒரு குட் குவாலிட்டி. அந்த குவாலிட்டியை வந்து ஃபாலோ நம்ம பண்றோம். நம்மளை பின்பற்றவர்கள் நிறைய பேர் இருப்பா. அப்ப நம்ம எப்பவுமே எப்படி இருக்கணும், ஒரு எடுத்துக்காட்டா தான் இருக்கணும் லைஃப்ல அப்படின்னு பகவானே சொல்றாரு. ஒரு பெரிய மனிதன் எந்த செயலை செய்தாலும் சாதாரண மனிதர்கள் பின்பற்றுகிறார்கள். முன்மாதிரியான செயல்களால் அவர் எந்த தரத்தை நிர்ணயித்தாலும் உலகம் எல்லாம் தொடர்கிறது. அப்ப நம்ம என்ன முன்மாதிரி, இப்போ ஒரு டக்கு வந்து வாத்து, அந்த வாத்து இப்படியே போச்சுன்னா, அந்த அம்மா வாத்து இப்படி போச்சுன்னா, அந்த டக்லிங் எல்லாம் இப்படி போகும். ஏன் இப்படிதான் போகணும், அம்மா திரும்பி இப்படிதான் வரப்போறாங்க, இப்படியே ஷார்ட்கட் அடிக்கலாம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இப்ப நம்மளே இப்ப பசங்களை கைப்பிடிச்சா அப்படி பிடிச்சா போறோம், அந்த குழந்தை இப்படி பாருங்க பார்த்துன்னு போயிட்டு இருக்கும். அது கவலையே இல்லை. லெஃப்ட் பார்க்கணுமா ரைட் பார்க்கணுமா, டிராபிக் சிக்னல் எப்படி கிராஸ் பண்ணா அதுக்கு கவலை இல்லை. ஏன்னா அம்மா நல்லா கை பிடிச்சுன்னு விட்டாங்க, அம்மாவோ அப்பாவோ அப்படி. அப்ப எப்படி இருக்கணுமா, நம்மளும் அந்த மாதிரி பகவான் இடத்துல அவ்வளவு நம்பிக்கையோட பகவான் நல்லா வழிபட்டோம்னா பகவான் நம்ம கையை பிடிச்சுன்னு அர்த்தம். அப்ப நம்ம வந்து போயிட்டு இருக்கலாம், அது ஒரு அர்த்தம். அண்ட் எத்யத் ஆச்சாரத்தை நம்ம எப்படி இருக்கணும், ஒரு ஆச்சாரம் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா அடுத்த ஜென்ரேஷன் நம்ம வந்து அவங்களுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், ஜபம் பண்ணுங்க பகவான இது பண்ணு பண்ணு சொல்லவே வேண்டாம். நம்ம பண்றதை பார்த்து பார்த்து இன்னைக்கு பண்ண மாட்டாங்க, அடுத்த வருஷம் பண்ண மாட்டாங்க. அவங்க வளர்றாங்க, நம்மளை பார்த்து பார்த்து வளரும் போது அவங்க வந்து அதே பாதையில வருவாங்க. ஹாஸ்டல் லைஃப்னா போகும்போது அவங்க வழி தப்பியெல்லாம் போக மாட்டாங்க. இல்ல அம்மா அப்பா அப்படி பண்ணியிருந்தாங்க, நானும் அப்படி இருக்கணும், டெய்லி பகவானை வந்து வழிபடணும், அந்த ஒரு உணர்வு வந்து ஒரு பொறுப்புணர்வு எல்லாம் அவங்களுக்கு வந்துடும். சோ அந்த மாதிரி எப்படி நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்ம சோம்பேறியா நம்ம ஒண்ணும் பண்ணாம இருந்தோம்னா அடுத்த ஜென்ரேஷன் நம்மளை பார்த்து ஆமா எப்படி வேணா சாப்பிடலாம், எங்க அம்மா அப்பா அப்படிதான் இருந்தாங்க, அந்த மாதிரி அது பழகும் அவங்க. சோ அப்ப இது என்னது, ஒரு தலைவர் என்ன சொல்றார் இந்த படத்தில், தயவு செய்து புகைப்பிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார் என்று தலைவர் மற்றவருக்கு உபதேசம் செய்கிறார். ஆனா எல்லாரும் சிரிக்கிறாங்க, என்னது வாய் தான் சொல்றது, அவன் எப்படி இருக்கானா, அவனே சிகரெட் ஊதிட்டு இருக்கான். சோ நீங்கள் செய்வதே நாங்கள் செய்வோம், நீங்கள் சொல்வதே அல்ல. பின்பற்றுபவர்கள் அதுதான் சொல்லுவா. அதனால நம்ம எப்படி இருக்கணும், சொல்றோம்னா என்னது, we are preaching somethingனா we have to practice also. நான் ஜபம் பண்ணுன்னு சொல்லிட்டு நானே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே அப்படின்னா நான் தப்பு தப்பா சொன்னேன்னா என்ன அர்த்தம், நானே ஜபம் பண்றது இல்ல, என் வாயில நுழையல, ஆனா எல்லா டிவோட்டிஸும் பண்ணுங்க ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அதெல்லாம் எடுப்படாது. ஃபர்ஸ்ட் நீங்க படிங்க ஒழுங்கா, நீங்க படிச்சாதான் எங்களுக்கு வரும் அப்படின்னு நீங்க சொல்ல மாட்டீங்களா, கண்டிப்பா சொல்லுவீங்க. அப்ப நம்ம வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிடணும். நம்ம நம்ம லைஃப் நல்லா ட்ரெயின் பண்றோம்னா we can tell others, நீங்க வாங்க இந்த மாதிரி பக்தி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது ஒரு எக்ஸாம்பிள். அப்ப இந்த இயற்கை தலைவர்கள் யாரு, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க அம்மா அப்பா தான் இயற்கையா நம்ம சின்ன வயசுலயே பார்த்துன்னு வரும், அவங்க எப்படி இருக்காங்க அது போல நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இல்ல ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போச்சுன்னா டீச்சர்ஸ் நல்லா நீட்லி ட்ரெஸ்ட், டைம்ல வருவாங்க, டைம்ல எல்லா வேலையும் டீச்சர்ஸ்க்குலாம் அவ்வளவு மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா டீச்சர்ஸோட அந்த இது வந்து வேற ஜாப்ல எல்லாம் கிடைக்காது. டீச்சிங் ஜாப் இஸ் ஆன் டைம் டாட், தே ஹேவ் டு பி தேர். பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அப்போ அவங்க நுழைய மாட்டாங்க. இந்த ஆபீஸ்ல எல்லாம் கேஷுவல் தான், கேட்டு மூட மாட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. இது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஆனா ஸ்கூல்ல எப்படி குழந்தைகளுக்கு எப்படி நம்ம சொல்றோமோ இவங்க அதுக்கு முன்னாடி வந்து நிக்கணும். அசம்பிளில பிரேயர்னாக்க இந்த டீச்சர்ஸ் ஷுட் பி ரெடி ஈவன் பிஃபோர் தட். அப்போ டீச்சரை பார்த்து நம்ம வந்து டைம் மேனேஜ்மெண்ட் படிக்கணும். அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கும், அவங்களுக்கு குழந்தை இருக்கும், எப்படி அவங்க வராங்க டைம்ல. சோ நம்ம வந்து அவங்களுக்கு டைம் படிக்கலாம். அதே போல நாட்டு தலைவர்கள் அவங்க எப்படி இருக்காங்க, எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருந்தாங்க. மகாத்மா காந்தி எப்படி துணியெல்லாம் போட்டுக்காம மக்களுக்கு எல்லாம் துணி கிடைக்கும் போது நான் துணி போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி இருந்தார். அப்துல் கலாம்லாம் ரொம்ப ஏழை, முனிசிபல் ஸ்கூல்ல எல்லாம் படிச்சவங்க. முனிசிபல் ஸ்கூல்ல படிச்சவங்க எல்லாம் மோசம் அப்படின்லாம் நினைக்கவே முடியாது. பேப்பர் வித்து தினமும் பேப்பர் போட்டு அந்த மாதிரி எல்லாம் வாழ்க்கையை நடத்திருக்காரு. ஆனா இந்த லெவலுக்கு போயிட்டார், பெரிய சயின்டிஸ்ட் என்ன பிரசிடென்ட் என்ன அந்த லெவலுக்கு போயிட்டார். சோ இவங்களை பார்த்து உங்களோட சுயசரிதையெல்லாம் நம்ம படிக்கணும். சோ அதை படிச்சா நமக்கு உத்வேகம் வரும், ஆஹா இவங்கள்லாம் இவ்வளவு இது இல்லை. சோ இவங்க வந்து நாட்டு தலைவர்கள், சமூக தலைவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர், இவங்க வந்து இயற்கை தலைவர்கள், இவாளெல்லாம் பார்த்து நம்ம வந்து மோட்டிவேட் ஆயிருக்கலாம். எஸ் படிமாட்டி 27 யார் படிக்கிறேன் படிமா. 27 எஸ் மெசேஜ். प्रकृते क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः अहङ्कारविमूढात्मा कर्ताहम् इति मन्यते. என்னது, இப்ப நம்ம எல்லா செயல்களும் பண்றோம். இந்த பிரகிருத்தில 3 குணங்கள் இருக்கு. பிரகிருத்தினா இயற்கையில 3 குணங்கள் இருக்கு. எப்படி அதெல்லாம் தெரியாது புரிஞ்சுக்கலன்னா இதுதான் விச் இஸ் கால்ட் பிலாசபி அப்படிமோ. இந்த பிரகிருத்தில வந்து குணங்கள் இருக்கு, அதுதான் நம்மளை வந்து பண்ண வைக்கிறது. அப்படின்னா என்னது, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த மாதிரி இருக்கும் பிரகிருதி. இயற்கையில இந்த முக்குணங்கள் தான் நம்மளை எப்படி கட்டி போட்டு பப்பெட் மாதிரி ஆட்ட வைக்கும். இன்னைக்கு காலையில வந்து பகவத்கீதா பண்ணறதுக்கு நமக்கு அட்டென்ட் பண்றதுக்கு மூடு வந்திருக்கு அப்படின்னா சத்துவகுணம் நம்மளை இழுத்துருக்கா. நல்லா ஸ்ட்ரிங்க போட்டு இழுத்தோம்னா நம்ம எல்லாம் வந்தோம். அப்புறம் ரஜோகுணம் இழுக்கிறது, இல்ல நேரம் எடுத்து ஆபீஸ் போனோம், கிளாஸை விட போ. அப்ப அது என்ன, அது வேற ஆக்டிவிட்டி, அதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இன்னும் மற்றவர்கள் இருக்கா, இப்ப நம்ம வாட்ஸ்அப்ல பார்த்தா எவ்வளவு பேர் இருப்பா, ஆனா எல்லாரும் அட்டென்ட் பண்றாங்களா இல்ல.
நிறைய பேருக்கு தூக்கம் வந்திருக்கும். 6 மணி 5:30 மணிக்கெல்லாம் கூப்பிடுறாங்க, என்ன பைத்தியமா, எல்லாம் தூங்கணும், அந்த நேரம் தூங்காம தூக்கம் இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த தமோ குணத்துக்காரி என்ன பண்ணுவா, அவ இழுத்திருக்கா அவங்கள. சோ அதனால அவங்க வந்து லேசியா இருக்காங்க. சோ இந்த முக்குணங்கள் தான் நம்மளை வந்து எல்லா வேலையும் பண்ண வைக்கிறது. உண்மையில் ஜட இயற்கையின் 3 முறைகளால் மேற்கொள்ளப்படும் செயல்களை தவறான அகங்காரத்தின் காரணத்தால் அகங்காரத்தின் தாக்கத்தால் குழப்பமடைந்த ஆவி ஆத்மா, அந்த சோல் என்ன நினைக்கிறது, நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேன், நான் தான் இன்னைக்கு வந்திருக்கேன், பகவத்கீதா கிளாஸ்க்கு நான் வந்துட்டேன்னு பெருமையெல்லாம் அடிச்சுக்க வேண்டாம். என்ன சத்துவகுணத்துக்காரி இழுத்திருக்கா, நீ அதுல அப்படி சாஞ்சிருக்க வந்திருக்க, அவ்வளவுதான். சோ எல்லாமே இது பண்ண வைக்கிறது எது, முக்குணங்கள் தான் பண்ண வைக்கிறது. ஆனா நம்ம ஆத்மா என்ன நினைக்கிறது, எல்லாம் நான் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறது, தானே செய்பவன் என்று நினைக்கிறது. அப்படியெல்லாம் கிடையாது. எஸ் படிமா 36, மிகப்பெரிய Yes, எதிரி. Mataji. Arjuna उवाच अतकेन प्रयुक्तोऽयं पापं सरति பூருஷः पूरुषः अनिच्छन् अपि वार्ष्णेय बलात् इव नियोजितः. என்ன பண்ணிருக்கணும், மாதாஜி இது கொஞ்சம் பழகணும், நீங்க சொல்லிடுங்க சொல்லிருக்கணும். எனக்கு வந்து உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணவும் தோணல, சரி இன்னும் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். டேக்ஸ் டைம் இல்லையாமா, அப்போ கொஞ்சம் மாதாஜி இது கொஞ்சம் கஷ்டம், நீங்க சொல்லிடுங்கன்னு சொல்லிடணும். ஓகே, அதனால ஒண்ணு நமக்கு வந்து Yes, மானக்குறவை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஓகே, டோன்ட் ஹேவ் எனி ஈகோ அட் ஆல். நானே படிக்கும்போது நீங்க பாத்தீங்க இல்லையா, காலையில் படிக்கிறது எனக்கு பழக்கம் இல்ல. யாரு இந்த ஸ்லோகமே படிச்சுட்டு அதே அந்த லைஃபே பார்த்துட்டு இருக்காங்களோ, எல்லா கிளாஸ்ல போயிட்டு ஸ்லோகம் படிக்கிறவங்க அவங்களுக்கு நல்லா வரும், அவங்களுக்கு வந்து அது பழகிட்டாங்க. எனக்கு அந்த பழக்கம் இல்லை, நான்லாம் அந்த எல்லா கிளாஸையும் போயிட்டு படிக்கிறது இல்லை, அப்போ எனக்கு நாக்கு வராது. நீ அதை விட மோசம் இல்லையா, நீ வந்து கிட்ஸ் கிளாஸ்லயும் வந்திருக்க, அவனுக்கு இதெல்லாம் நமக்கு ஸ்லைடே கிடையாது. அப்போ உனக்கு கஷ்டம் தான். அப்ப என்ன, வி கேன் ஈஸிலி சே எனக்கு தெரியாது, நீங்க படிச்சிருங்க அப்படின்னு. ஏ இதனால ஒண்ணு மானக்குறவெல்லாம் yes, கிடையாது. ஓகே, அர்ஜுனா என்ன சொல்றான், ஓ விஷ்ணுவின் வழித்தோன்றலே ஒருவன் எதனால் விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக ஈடுபடுவது போல் பாவ செயல்களுக்கு தூண்டப்படுகிறான். எல்லாருக்கும் தெரியும் கொலை பண்றது குத்தம், கொள்ளையடிக்கிறது குத்தம், எல்லாம் தெரியும். இருந்தாலும் எதனால் அவன் வந்து ஈர்க்கப்பட்டு அந்த செயலை செய்யறான். நம்ம பாக்குறோம் இல்லையா, யாரோ அன்னைக்கு கேட்டாங்களே, நம்ம அட்மின் குரூப்ல தான் கேட்டாங்க இல்லையா, அந்த இந்த மாதாஜி, ஸ்ரீ காயத்ரி மாதாஜி. அப்ப ஏன் பகவான் எல்லாரோட உடல்லயும் இருந்ததுன்னா அவர் ஏன் தடுக்கிறது இல்ல, அந்த பாவம் பண்றவன் வந்து ஒரு கொலை பண்றான் கொள்ளை அடிக்கிறான்னா அவன் பண்ணாது, இதெல்லாம் பாவ செயல் ஏன் பண்றது இல்லைன்னா பகவானோட வேலை அது கிடையாது. இது பண்ணாதே பண்ணு சொல்றதுக்கெல்லாம் பகவான் ஒன்லி சாட்சி. உனக்கு என்ன விருப்பமோ நீ பண்ணு, பட் ஐ வில் பி விட்னஸ். நீ பண்றியா, ஓகே. பாவம் பண்றியா, ஓகே, அதோட அனுபவி. புண்ணியம் பண்றியா, ஓ ஓகே ஓகே, அதுவும் அனுபவி. என்னது புண்ணியம் பண்ணா நல்லது பண்ணும், நல்லது அனுபவிப்போம். பகவான் ஒன்லி சாட்சியா தான் இருக்காரு, சாங்ஷன், இவில் ஜஸ்ட் சாங்ஷன். ஆனா வந்து எடுத்து சொல்றதெல்லாம் நமக்கு புத்தி இருக்கு, எது பண்ணணும் பண்ணக்கூடாது நமக்கு புத்தி இருக்கு, அது போல நம்ம பண்ணணும். சோ இதுல என்னது அர்ஜுனன் சொன்னான், ஓ விஷ்ணின் வழி தோன்றலே ஒருவன் எதனால் விருப்பம் இல்லை, அவனுக்கு தெரியும் இதெல்லாம் பாவ செயல், இருந்தாலும் எந்த ஒரு உந்துதலால் அவன் வந்து இதெல்லாம் எப்படி இருக்கான், என்வி, லஸ்ட், இக்னோரன்ஸ், ஆங்கர், கோவப்படுறது, அனாவசியமான ஒரு பிரஸ்டேஜ், நான்ங்கிறது, கிரீட், பொறாமை, அவனை விட எனக்கு நல்லா வரணும், அவனுக்கு ஏன் கிடைச்சது எனக்கு ஏன் கிடைக்கல, பிரைடு, எனக்கு கிடைச்சதெல்லாம் எவ்வளவு பெருமை, அட்டாச்மெண்ட், என்னுடையது என்னுடையது, அந்த மாதிரி இதெல்லாம் இக்னோரன்ஸ், அறியாத்தனம், லஸ்ட், அதீத ஆசை, என்வி, பொறாமை, இதுவும் பொறாமை கிரீட் எல்லாம் ஒரேதான், கோபம், இதெல்லாமே வந்து வேண்டாத விஷயம். ஆனா இதுலயும் நம்ம பலவந்தப்பட்டு நம்ம வந்து மாட்டிட்டு இருக்கோம், இதுலயும் வழிபடணும் பாக்குறோம். ஏன் ஒருவனால் வலுக்கட்டாயமாக ஈடுபட்டது போல் பாவ செயல்களுக்கு தூண்டப்படுகிறான் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறார். அதுக்கு பகவான் என்ன சொல்றார், 37 படிமா, இது yes, தெரியும் உனக்கு. Mataji. Yes, Mataji. श्रीभगवानुवाच काम एष क्रोध एष रजोगुणसमुद्भवः மகாஷ் महाशनो महात्मा. माताजी வித்வீனம் மிக வைரினம். உன நெட்டு சரியில்லைம்மா, லேகிங் இருக்கு. வித்யேனமிஹ வைரினம். லேக் இருக்கு, திடீர்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன். நீ தப்பா நீ வந்து படிக்கல, அப்ப நான் வந்து இதை எடுத்து கொடுத்தேன், அவ்வளவுதான். ஓகே, இதுல வந்து பகவான் என்ன சொல்றார், காமம், குரோதம், இதெல்லாம் தான் பரமகிருஷ்ண பகவான் குறிக்கிறார். இது காமம் மட்டுமே, நமக்கு ஆசை, இந்த ஒரு என்னது ஒரு மாதிரி ஆசைங்கிறது ஓகே, ரொம்ப அடைந்தே தீரணும், அது ஒரு காம வெறி. அந்த மாதிரி அர்ஜுனா இதுதான் காரணம், காமம் மட்டுமே அர்ஜுனா, இது பொருள் மோகத்தின் தொடர்பால் பிறந்து பின்னர் கோபமாக மாறியது. இது நேத்திக்கு நம்ம அந்த ஸ்லோகம் பார்த்தோம். இது வந்து ஆசை, கண்ணால ஆசைப்படுறோம், காதால கேட்க ஆசைப்படுறோம், இந்த புலங்களை வைத்து ஆசைப்பட்டு என்னது நெருங்குறோம் ஒரு பொருள், எனக்கு அடைந்தே தீரும், ஒரு ஐபோனா இருக்கட்டும், இல்ல ஒரு பெண்ணை அடைவதா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு லேண்ட் டீல் பேசியிருக்கோம், அது முடிந்தே தீரணும், ஒரு அதீத ஆசை, அது முடிஞ்சே தீரணும் தீரணும் தீரணும், கடைசியில வருது அந்த லேண்டில் உங்களுக்கு கிடைக்கல, வேற யாருக்கும் போயிடுச்சுன்னா கோவம் வந்துடும் அப்படி.
சோ எதுவுமே அப்படிதான் ரொம்ப ஆசை, அந்த ஆசை காரணமா தான் வந்து அவன் கோவத்துல கொண்டு போய் அவனோட அந்த கோவத்துல கொண்டு போய் விடுறது, பின்னர் கோபமாக மாறியது. மேலும் இது உலகின் அனைத்தையும் விழுங்கும் பாவை எதிரி. அப்ப என்னது, ஃபர்ஸ்ட் இந்த காமம் தான் இதுக்கெல்லாம் காரணம். ரொம்ப ஆசைப்படாதீங்க. கிடைத்தால் சரி, கிடைக்கலைன்னா சரி. இப்ப மார்க் ஒரு ஸ்டூடெண்ட் லைஃப்ல என்னது, ஐஐடி ஜிஇ எக்ஸாம் கிராக் பண்ணணும். ஐஐடி எப்படியும் கிடைக்கலன்னா எவ்வளவு பேர் கிடைக்கல. யாரோ அந்த உனக்கு ஆச்சாரியர் கூட சொன்னார், இருக்கிறதே 3000 சீட்டோ என்னோதான். ஆனா 3 லட்சம் 30 லட்சம் பேர் அதுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. கிடைக்குமா? நமக்கு அவ்வளவு அறிவு இருக்கா? அது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்ல, நமக்கு வராதுன்னு சொல்லிட்டு விட்டு போறதுதான் நல்லது. ட்ரை பண்றதுல ஒண்ணும் இல்ல, ட்ரை பண்ணலாம். ஆனா அது கிடைத்தே தீரணும். கிடைக்கலையா ஒன்னும் சூசைட் அந்த மாதிரி லெவலுக்கு போக கூடாது. ட்ரை பண்ணலாம், கிடைச்சா சரி, கிடைக்கலையா ஓகே, தென் ஐ எம் நாட் born ஃபார் தட். நான் ஐஐடி கிராஜுவேட்டா ஆக முடியாது, ஓகே நான் வேற ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு நினைக்கலாம். எல்லாருமே ஐஐடியில போக முடியுமா? எல்லாருமே டாக்டர் ஆக முடியுமா? எல்லாருமே இன்ஜினியர் ஆக முடியுமா? இல்லை. ஐ கேன் பி அ பெயிண்டர், பியூட்டிஃபுல் பெயிண்டர் ஆகிட்டு அதுலயே ஃபேமஸ் ஆகலாம். ஐ கேன் பி வேற ஏதாவது இருக்கலாம், ஒரு ஆர்ட், ஒரு கராட்டே, ஒரு ஸ்விம்மர், ஸ்விம்மிங்க்கு ஒரு இதா இருக்கலாம். எது வேணா நம்ம பண்ணலாம். ஸோ we are all born different. ஸோ அந்த இதுதான் ஆசை தான் இது எல்லாத்துக்கும் காரணம். ஸோ 38 படிமா. எஸ் மாதாஜி. தூமேனா விரியதே வன்னிர். தெரியுமா? டோமேனா விரியதே மாதாஜி. தெரியுமா? இப்பதான் எடுத்த மாதாஜி, அதான். தெரியும் மாதாஜி. படி. धूमेन व्रियते वह्निर् यथादर्शो मलेन च यतोऽल्पेनावृतो तथा तेनेतमावृतम्. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு தெரியும் இல்லையா? ஒரு ஒரு இடத்துல வந்து நல்லா வந்து என்னது, தீ பத்தி எரியறதுன்னா தூரத்தையும் பார்த்தா என்னது, தீ தெரியாது, தீயெல்லாம் கீழே தான் இருக்கும். அதுவும் அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்குல புகை மண்டலம் தான் தெரியும் நமக்கு. அந்த புகையை வைத்து நம்ம கண்டுபிடிக்கலாம் இங்க இன்னும் தீ பத்தி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அதே போல ஒரு கண்ணாடி இருந்ததுன்னா என்னது, கண்ணாடி தூசி கரெக்டா தெரியும். அப்ப தூசி வந்து கண்ணாடி மறைத்து விட்டா போல, அந்த நெருப்பை வந்து புகை மண்டலம் வந்து மூடி இருக்கிற போல, கரு சின்ன ஃபீட்டஸ் பகவான் இது வயத்துல இருக்கு. அந்த ஃபீட்டஸ் எது கவர் ஆயிருக்கு? கருப்பை, அந்த பேக் இல்லையா, நம்ம இது அதுக்கு என்ன கருப்பை தான் தமிழ்ல. அது எப்படி கவர் பண்ணியிருக்கிற போல, அது போல நம்ம மக்கள், நம்ம என்னது, இந்த ஆசைகளால் நம்ம வந்து சூழப்பட்டிருக்கோம். நமக்கு பல வித ஆசை. கண்ணால் இந்த கண்ணை ஆக்சுவலி என்னது, பகவான் அர்ச்ச விக்கிரகத்தை பாக்குறதுக்கு தான் கண்ணை கொடுத்திருக்காரு பகவான். ஆனா நம்ம அதை தவிர டைம் இருந்தா பகவானை பார்க்கலாம், டைம் இருந்தா கோயிலுக்கு போகலாம், டைம் இருந்தா பகவத்கீதா கிளாஸ்க்கு வரலாம். எல்லாமே காது என்னத்துக்கு, டைம் இருந்தா கிளாஸ்க்கு வரலாம். அந்த மாதிரி நம்ம தப்பு கணக்கு போட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ என்னது, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே ஆசையின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். அந்த மாதிரி அவங்க எல்லாம் ஒரு ஒரு இக்னோரன்ஸ்ல இருக்காங்க. அந்த தூசி தட்டோம்னா என்ன பண்ணோம், இந்த மாதிரி கிளாஸ் வர வரதான் இது புரியும். ஓ கரெக்ட் இல்ல, நம்ம எல்லாம் பகவான் குழந்தைகள்ல முதல்ல யாரை வழிபடணும், பகவானை வழிபடணும். அதுக்கப்புறம் தான் இந்த கண்ணு வந்து வேற எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். காது என்னது, பகவானை கேட்கறதுக்கு தான். அதுக்கப்புறம் தான் அந்த காதால வேற கானங்களும் கேட்கலாம். உன் வாய் என்னது, சாப்பிடறதுக்கு, பகவான் பிரசாதம் சாப்பிடறதுக்கு தான் இந்த வாயை கொடுத்துருக்கு. அப்புறம் வேற விஷயங்களும் சாப்பிடலாம். இந்த மாதிரி எல்லாமே இந்த அங்க அவயங்கள் எல்லாம் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கும் பகவானை பார்க்கறதுக்கு தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இது. சோ அந்த மாதிரி நம்ம பல்வேறு ஆசைகளால் நம்ம வந்து காட் அப். 42 படிங்க. ஆயிடுச்சு, லாஸ்ட் வந்துட்டோம் நம்ம. எஸ் மாதாஜி. इन्द्रियाणि पराण्याहुः इन्द्रियेभ्यः परं मनः मनसस्तु परा बुद्धिर् यो बुद्धेः यो बुद्धेः परतस्तु सः. செயலாற்றக்கூடிய புலன்கள் அப்படின்னா என்னது, இல்ல செயலாற்றத்துக்கு என்னது, ஒரு ஒரு அங்க இது கொடுத்துருக்கேன், ஒரு காதுன்னு இருக்கு அப்படின்னா என்னது, கேட்கறதுக்கு ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், பாக்குறதுக்கு இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், நுகர்றதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், வாய் வந்து டேஸ்ட் பண்றதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு ஒரு இது இருக்கு பாகம். அது வந்து ஜடப்பொருள். இதெல்லாம் ஒரு ஜடம் தான். இது வந்து இப்ப காது கேட்கலன்னா என்னது, இது சொல்லி வேஸ்ட். இது வந்து ஒரு ஒரு எனக்கு காதுங்கிற ஒரு ஒரு ஆப்ஜெக்ட் தான். இத காது கேட்கும் திறன் இருக்கு. கண்ணுன்னு ஒண்ணு இருக்கு. சில பேர் நிறைய குருடர்கள் நம்ம பார்க்கலாம், கண்ணு இருக்கும், மொழி இருக்கும், ஆனா அது பவர் இல்ல, பார்க்கும் திறன் இல்லை. அப்போ அது என்ன சொல்லி, அது ஆப்ஜெக்ட். அந்த ஆப்ஜெக்ட்ல அந்த திறன் இருக்கணும். அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ என்னது, இந்த ஆப்ஜெக்ட், இந்த இது இருக்கு, ஒரு மொழி இருக்கு. அந்த மொழியை விட அது வந்து என்னது, அது ஜடப்பொருள் தான். அதுக்கு மேல என்னது, புலன், பார்க்கும் திறன், அதுதான் வந்து சக்தி வாய்ந்தது. சோ செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. அப்புறம் என்னது, இந்த ஜட பொருள்லாம் இது திறன் எல்லாம் இருக்கு, புலன்கள் இருக்கு, அதை விட மேலாண்மை என்னது, மனம். மனசு வந்து கட்டுப்படுத்தி, என்ன பாக்குற நீ,
என்ன பகவான் அர்ச்சனை விக்கிரகத்தை பார்க்க வேண்டாம்? நீ என்ன இப்ப டிவி பாத்துக்க, என்ன இந்த மொபைல்ல வந்து நோண்டிட்டு இருக்க? போ பகவானோட அர்ச்ச விக்கிரகத்தை பாரு, பகவான் கோயிலுக்கு போ. இப்படி நம்ம மனசு சொல்லணும். என்ன கேட்டுட்டு இருக்க நீ? பிலிம் சாங் எல்லாம் கேட்டுட்டு இருக்க? பஜன் கிளாஸ் இருக்கு, அந்த பஜன் கிளாஸ் பண்ணு. வாய் என்ன சொல்லணும்? நீ என்ன சாப்பிடுற? பகவான் ஆஃபர் பண்ணது இல்லையா சாப்பிடணும்? மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். சோ இந்த மனசு ஸ்ட்ராங்கர் தேன் இந்த மாதிரி புலன்கள். மனம் புலன்களை விட உயர்ந்தது. அப்புறம் அதுக்கு மேல என்ன இருக்கு? புத்தி. நமக்கு என்ன மாதிரி புத்தி யூஸ் பண்றோம். ஒரு மாதிரி ஸ்லாக்கா இருந்தோம்னா மனம் என்ன சொல்றதோ பண்ணுப்பா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? உனக்கு சாப்பிடணும்னு தோன்றதா சாப்பிடு, தூங்கணும் தோன்றதா தூங்கு. இந்த மாதிரி விட்டுட்டோம்னா புத்தி நமக்கு கொஞ்சம் கம்மின்னு அர்த்தம். இந்த புத்தி அதை விட ஸ்ட்ராங்கா இருக்கணும். மனசை கட்டுப்படுத்தி நல்ல ஒரு என்னது ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். நோ அது சொல்ல பழகணும். அப்ப அந்த புத்தி ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அது நோ சொல்லும் மனசுக்கு. எஸ் நோ எல்லாம் சொல்றது தெரியும். சோ புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ யாரு? ஆத்மா. அந்த ஆத்மாதான் பின்னாடி உட்கார்ந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது. புத்தியை விடவும் உயர்ந்தவன். சோ இது வந்து நம்ம அடுத்த பிக்சர்ல கிளியரா பார்க்கலாம். சோ இது வந்து ஒரு 5 குதிரைகள். இந்த 5 குதிரைக்கு என்னது? ஒரு ஒரு கண்ணுக்கு உறுப்பு, ஒரு மூக்கு உறுப்பு, காது உறுப்பு, கை உறுப்பு, வாய் உறுப்பு. சோ இதெல்லாம் என்னது? ஒரு உறுப்பு தான். ஜஸ்ட் என்னது? ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி. அந்த கண்ணால நம்ம என்ன பண்ணணும்? இந்த படத்தில் 1வது குதிரை கண் புலன் உறுப்பை குறிக்கிறது. கண் உறுப்பை குறிக்கிறது. பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்கவும் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது என்னது? மூக்கு. அடுத்த ஒரு குதிரைக்கு என்னது? ஒரு மூக்கு, புலன் அப்படி வைக்கலாம். அந்த மூக்கு எதுக்கு யூஸ் பண்ணணுமா? இந்த படத்தில் 2வது குதிரை மூக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், பகவானோட ஆஃபர் பண்ண பூவெல்லாம் நமக்கு கொடுப்பாங்க. அப்படியே மோந்து பார்த்து சில பேர்ல தலையில வச்சுப்பாங்க. முகந்து பார்க்கணும். பகவானுக்கு தொட்டு வந்திருக்கு அந்த பூவெல்லாம். அப்ப எவ்வளவு நல்ல மனமா இருக்கும். அதுக்கு இல்லாட்டாலே இப்ப மலர்களுக்கு இது உண்டு, வாசனை உண்டு. ஆனா பகவான் கிட்ட போய் அவர் தொட்டு வந்திருக்கு. அப்ப எவ்வளவு ஒரு அது அந்த பூ எவ்வளவு ஒரு மதிக்கத்தக்க இதா மதிக்கக்கூடியதா நம்ம வச்சுக்கணும். அது கிடைச்சது அப்படியே கீழே போட்டு மிதிச்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது. ரொம்ப அது குங்கும பிரசாதமா இருக்கட்டும், விபூதி பிரசாதமா இருக்கட்டும், எது கொடுத்தாலும் நம்ம வந்து அது அப்படியே பவ்யமா எடுத்து நம்ம வீட்டுல போயிட்டு ஒரு நல்ல ஒரு சிப்பியில போட்டு வைக்கணும். டெய்லி அதை விட்டுக்கணும். அந்த மாதிரிலாம். சோ கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். சோ மூக்கு எதுக்கு கொடுத்திருக்காங்க? பகவானுடைய அர்ச்ச இது அர்ச்சனை பண்ண பூக்களை வந்து நுகர்றதுக்கு. அப்புறம் 3வது குதிரை என்னது? காது உறுப்பு. இந்த படத்தின் 3வது குதிரை காது புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை, பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்களை கேட்க உபயோகப்படுத்த வேண்டும். அப்புறம் 4வது குதிரை என்னது? கை. இந்த படத்தில் 4வது குதிரை கை புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வணங்க கையை பயன்படுத்த வேண்டும். மெயினா கை அதுக்குதான். அடுத்து என்னது? வாய். இது போல நிறைய இருக்கும். காலு இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். இங்க ஒரு 5 குதிரை இருக்கு. இப்ப 5 இம்பார்ட்டன்ட் இதை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த படத்தில் 5வது குதிரை வாய் மற்றும் நாக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. வாய் மற்றும் நாக்கு கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும். எனக்கு தெரியாது இதெல்லாம், ஆனா என்ன மற்றவர்கள்ட்ட சொல்லாமே. இந்த மாதிரி இஸ்கான்ல இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் நடத்துறாங்க. எனக்கு பகவத்கீதா நானே இப்பதான் படிக்கிறேன், என்ன தெரியல. ஆனா நீங்களும் சேருங்க, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இவ்வளவு எல்லாம் பகவத்கீதால பகவான் சொல்லியிருக்கா, எங்களுக்கு தெரியாம இருந்தது, இப்ப நல்லா உங்களுக்கு புரியறது, நீங்களும் வாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி மற்றவர்களுக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். அப்ப இதெல்லாம் புலன்களையும் எது கண்ட்ரோல் பண்றது? மனம்ங்கிறது ஒரு ஸ்ட்ரிங், இந்த கடிவாளம். அதை வைத்து தான் வந்து குதிரைகளை எல்லாம் நல்லா இழுத்து பிடிக்கணும். அந்த மனத்தையும் எது வந்து கண்ட்ரோல் பண்றது? புத்திசாலித்தனம். நம்ம எவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கோம்னு அதுலயும் தெரிஞ்சிடும். யாரோ ஒரு மனசை லூசா விட்டுட்டோம்னா இது ஒரு குதிரையும் ஒரு மாதிரி போகும். ஆனா மனசுங்கிறது அதை வச்சு கண்ட்ரோல் பண்ணும். அந்த நம்ம புத்திசாலித்தனத்தாலதான் அந்த மனதையும் கண்ட்ரோல் பண்ணி இந்த உறுப்பை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம். இதுக்கு பின்னாடி யாரு உட்காந்துங்க? நம்மதான். செல்ஃப், நான் தான் என்னது ஆத்மா உட்கார்ந்துட்டு இதெல்லாம் எங்க வைக்கிறது. எஸ், இப்ப இதை முடிஞ்சுடுத்து. ஓம் தத் சதிதி. இன்னும் இதுக்கப்புறம் 2-3 ஸ்லைடு இருக்கு, அது முடிச்சிடலாம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே கர்ம யோகோ நாம திருத்தீயோத்தியாய 3வது அத்தியாயம் முடிவு பெற்றது. இப்போ கலியுகத்தில் யாகம், தட் இஸ் தியாகம். இப்போ கேசவ் கேட்ட போல தியாகம்னா என்ன, யாகம்னா என்ன? பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படும் இதுதான். செய்வது எப்படி? இப்போ சத்தியயுகத்துல எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க? மலைக்கு மேல போய் வீட்டையெல்லாம் துறந்து காட்டுல போய் இல்ல மலைக்கு மேல போய் அப்படியே பகவானையே தியானம் பண்ணும். அப்படி பண்ணாதான் பகவான் திருப்தி ஆவார். அந்த மாதிரி அவன் பண்ணிட்டு இருந்தாங்க, தியானம் பண்ணுவான். அப்புறம் என்ன யுகம் வந்தது? திரேதா யுகம். திரேதா யுகத்துல என்ன பண்ணுவாங்க? நெருப்பு நிறைய வந்து யாகம், யஜ்யம் அந்த மாதிரி நிறைய, அதுக்கெல்லாம் சாமகிரி எல்லாம் நிறைய வேணும். இப்ப இந்த காலத்துல ஒரு யஜ்யம் பண்ணுன்னா ஒரு டின்ல 4 டின் நெய் வேணும் அப்படிம்பாங்க. நெய்க்கு எவ்வளவு வேலை ஜாஸ்தியா எடுத்துல.
அந்த காலத்து அப்ப நமக்கு இந்த காலத்துக்கு அது கட்டுப்படியாகுமா? கஷ்டம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப இதா இருந்தாதான் முடியும். ஆனா அந்த திரேதா யுகத்துல நெருப்பு தியாகம் தான் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் அந்த மாதிரி வழிபட்டாதான் பகவானை திருப்தி பண்ண முடியும். அப்புறம் துவாபர யுகம் வந்தது. துவாபர யுகத்துல எப்படி கோயில போய் அர்ச்சனை பண்றது, விக்கிரகத்தை ஆராதனை பண்றது, பஜனை பாடுறது, இதேதான். நான் வீட்டுல இருக்கவே முடியாது, கோயில போயிட்டு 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 எல்லாம் பண்ணணும். ஆனா இப்ப நம்ம இருக்கிறது என்னது? கலியுகம். அது எங்கேயும் போக வேண்டாம். யாகம் யஜ்யம் பண்ணினா சரி. ஆனா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா, நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி வீட்டை விட்டு திறந்து காட்டுக்கும் மலைக்கு மேலேயும் போடுமா அவசியம் இல்ல. கோயில போய் பண்ண எவ்வளவு முடியறதோ கோயிலுக்கு போங்க. ஆனா இம்பார்ட்டன்ட் என்னது? வீட்லயே இருந்து கூட நம்ம மகா மந்திரத்தை ஜபிக்கணும். இதுதான் கலியுகத்தின் தர்மம். என்னது? பகவானுடைய நாமம் சொல்லணும். அது எடுத்தாலே இந்த எல்லா புண்ணியம் இவங்க பண்ற அந்த எஃபெக்ட் எல்லாம் நமக்கும் கிடைக்கும். அதுவும் துளசி முன்னாடி உட்காந்து சொன்னோம்னா அது இன்னமும் ரொம்ப சிரேஷ்டம். சோ வீட்டை இப்ப எங்க பண்ணலாம்? வீட்டுல உட்காந்து பண்ணலாம். அப்ப வீட்டுல நம்ம தனியா பண்ணலாம், நெய்பர்ஸை கூப்பிட்டுக்கலாம், இல்ல நம்ம ரிலேட்டிவ்ஸ் கூப்பிடலாம். இன்னைக்கு பஜனை வச்சுருக்கேன் வாங்க அப்படின்னு 1 hour எல்லாம் பஜனை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டோம்னா வீடே ஒரு கோவில் மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணலாம், வீட்டுல பண்ணலாம். இல்ல அதெல்லாம் எனக்கு வீட்டுல எல்லாம் சௌரியம் இல்லை அப்படின்னா தெருக்கள்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து தெருக்கள்ல பஜனை பண்ணிட்டு அப்படி பண்ணலாம். உஞ்சவிருத்தி அதெல்லாம் கேட்டிருப்பீங்க, உஞ்சவிருத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுவாங்க. அப்புறம் இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னாக்கா தனியாக இருக்க முடியும், எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு தனியா இருந்துதான் பிடிக்கும் அப்படின்னா தாராளமா தனியா உட்காந்துன்னு நம்ம பண்ணலாம். எங்க வேணா உட்காந்து பண்ணலாம். ஒரு கார்டன் போறோம், ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், நிம்மதியா இருக்காங்க, யாரும் வரது போறது இல்ல. நிம்மதியா உட்காந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாம ஆச்சு மணியாச்சு கையில அப்படியே தியானத்துல உட்காந்து பகவான் என்ன நினைத்து பண்ணலாம். இல்லை குடும்பத்துடன், எனக்கு அதுவும் இல்லை, எனக்கு மனைவி மக்களோட பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரியும் பண்ணலாம். சோ நம்ம பகவானை நினைக்கிறது எப்படி வேணா நம்ம நினைக்கலாம். நாளைக்கு again இம்பார்ட்டன்ட், பகவான் பகவத்கீதாவோட பர்த்டே. எப்போ பகவத்கீதா பிறந்தது அதுதான் பார்க்க போறோம். பகவத்கீதையின் வரலாறு, பகவத்கீதையின் அறிவியலை வழங்க கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார்? இவ்வளவு பேர் நல்லவங்க இருந்தாங்களே, பாண்டவர்கள் கூடயே இருந்தார் இல்லையா? இருந்தாலும் ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார்? அந்த ஆன்சர் நாளைக்கு வரும். கிருஷ்ணர் எப்பொழுது, ஏன், எப்படி தோன்றுகிறார்? எப்போ ஒரு அவதாரம் எடுத்துன்னு வரார்? ஏன் வரார்? ஏன் அவதாரம் எடுத்துன்னு வரார்? எந்த மாதிரி ரூபத்துல வரார்? எதற்கு வரார்? ஏன் வரார்? எப்படி வரார்? இதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்ப்போம். மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகள். எல்லாம் மனிதர்கள் தான். அதுல அவங்க குணத்துக்கு ஏற்ப எல்லாம் பிரிவு பண்ணியிருக்கார். குணமும் கர்மா அவங்க வேலை செய்யறதை வச்சு 4 பிரிவுகள் பண்ணியிருக்கார். சோ தட் எல்லாரும் பரஸ்பரம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு. அப்ப அது நாளைக்கு டீட்டெயிலா பார்க்கலாம். முடிச்சுடலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எஸ் கேஷ படிக்கிறியா? सुतजी वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंतकोटि वैष्णव वृंद की ஜெய் जय अनंतकोटि भक्त वृंद की ஜெய் जय जय। श्रीला प्रभुपाद की ஜெய் जय जय। नामाचार्य हरिदास ठाकुर की ஜெய் जय जय। हरे कृष्ण महामंत्र की ஜெய் जय श्री चैतन्य महाप्रभु की ஜெய் जय भगवत गीता और भागवत ग्रंथों की ஜெய் जय श्री श्री राधा गोविंद की ஜெய் जय अयोध्या श्री रामलल्ला की ஜெய் जय गौर प्रेमानंदे ஹரி हरि ஹரி. हरि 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 बोल। बोल। நீ இழுத்து இழுத்து படிக்கிறியா இல்ல நெட் இழுத்து இழுத்து படிக்கிறதா எனக்கு புரியல. ஹரே கிருஷ்ணா.